எஸ், we will start our பிரணத்தில இருந்து ஆரம்பிக்கணும். பிரணதி ஷேர் பண்ணிருக்கேனா நானும் தெரியாது எனக்கு. இருக்கேங்க மாதாஜி. தெரியுதுங்க மாதாஜி. தெரியுது. தெரியுதா? ஸ்டார்ட் பண்ணிருக்கீங்க. தெரியுது மாதாஜி. யா எனக்கு தெரியுது. இங்க இருக்கு. எஸ், இப்ப நான் வந்து பிரணதி வந்து யாரோ ஒரு ஆள் படிச்சா போதுமே டெய்லி இல்லையா? இல்ல என்ன சொல்றீங்க? இல்ல ரெண்டு ரெண்டா படிச்சுடலாம், 3-3 படிக்கலாம். எஸ், ஆல்பபெட்டிக்கல் ஆர்டர் தான். ஜெயந்தி மாதாஜி ஆரம்பிங்க. கீதா மாதாஜி இருந்திருக்காங்களா? அதான் எல்லாம் ஆடியோ ஆஃப் பண்ணுங்க, அப்பதான் எனக்கு தெரியும். கீதா மாதாஜி தான். கீதா மாதாஜி, ஜெயந்தி மாதாஜி, ராஜேஸ்வரி மாதாஜி, சாந்தி மாதாஜி, சத்யபாமா. 3 படிச்சுடுங்க. ஓம் சொல்லட்டு மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞான திமராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சஷ்குருன்மீலிதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே பதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீ குரு ஸ்ரீயுதபத கமலம் ஸ்ரீ குரு வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககண ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் ஹரிச்சன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ஸ்ரீ ராதா கிருஷ்ணா பதான் சககண லலிதா ஸ்ரீ விஷாகான் விதாம் ச. ஜெயந்தி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. हे कृष्णा करुणा सिंधु हे कृष्णा करुणा सिंधु दीनबंधे जगत्पदे कोबेश कोबिका कांता राधा कांता नमस्तुते तप्त काजन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुरे देवी प्रणमामि हरिप्रिये वाञ्छा कल्पतरुपश्य कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. हरे कृष्णा. राजेश्वरी नमो ब्रह्मण्य देवाय को ब्रह्मण्य हिदाय स जगत्किदाय कृष्णाय गोविंदाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदाय दे कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरद्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकाय तदालये कृष्णाय कृष्ण भक्ताय भक्ताय नमो नमः. हरे कृष्णा. हरे कृष्णा माताजी. नमो विष्णुपदाय कृष्णप्रस्थाय भूतले श्रीमते जयपताक स्वामिन् इति नामिने नम आचार्य पदाय निधै कृपा प्रदायिने गौर कदा धाम दया नगर ग्राम धारिणे नम ओं विष्णुपदाय कृष्ण प्रस्थाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामिन् इति नामिने नमस्ते सारस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशधारिणे. சத்யபாமா மாதாஜி படிச்சு. சத்யபாமா மாதாஜி படிக்கிறாளா? படிக்கிறேன் மாதாஜி. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்த ரூப ஸ்வரூபகம் பக்தவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்திகம். ஜெய் கிருஷ்ண சைதன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே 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 கிருஷ்ண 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 ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे हरे. நம்ம ஈஷோபனிஷத் ஸ்லோகா பயம். ஈஷோபனிஷத் தமிழ்ல தான் இருக்கு. உங்களுக்கு ஒரு மாதிரி தெரியும்னா நம்ம எல்லாருமே படிக்கலாம். அதனால தானே சொன்னேன், ஒரு மாதிரி படிச்சிருக்கேன்னா ஒரு ஸ்லோகம் ஒருத்தர் படிச்சு முடிக்கும். எல்லாம் தெரியுமா ஒரு மாதிரி? ஹரே கிருஷ்ணா. பதிலே வர மாட்டேங்கிறது. பார்த்துதான் படிக்கிறதுக்கு தான் போட்டிருக்கேன்.
பார்த்து படிக்கணும் படிக்கலாம் மாதாஜி. தெரியுமா? இல்ல ஒரு மாதிரி தான் தெரியும். சும்மா டைம் வேஸ்ட். அப்ப நம்ம படிச்சும் போல 2-3 கிளாஸ்க்கு அப்புறம் கூட நீங்க பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதனாலதான் கேட்டேன். யாருக்கு தெரியுமா அவங்க படிங்க. படிங்க. ஓம் பூர்ணம் அத பூர்ணம் இதம் பூர்ணாத் பூர்ணம் உதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணம் ஆதாய பூர்ணம் ஏவ வசிஷ்யதே. கொஞ்சம் ஃபர்ஸ்ட் எடுத்துருங்க. ஈஷா வாஷ்யம் இதம் சர்வம் யத் கிஞ்ச ஜகத்யாம் ஜகத் தேன யாக்தனே குஞ்சிதா மிருதா கஸ்ய விஸ்வித்தனம். हरे कृष्णा कुर्वन्येव कर्मणि சாரி படிங்க. சூரிய குரு ராஜேஸ்வரி மாதா மியூட் பண்ணிட்டே இருக்கேன். அது உங்களோட இதாயிடுச்சு. சாரி இல்ல படிங்க. நான் படிக்கணும்ல. இருங்க ஒரு நிமிஷம். படிங்க ஜெயந்தி மாதா படிங்க. कुर्वन्येव कर्मणि जीवेश सदं समः एवं द्वै नान्यदेतोऽस्ति न कर्म लिप्यते नर. முன்னோடி படிங்க. நரே நரா இல்ல மத்தம். அச்சூரியா நாமதே ராஜேஸ்வரி மாதாஜி வெயிட் பண்ணுங்க. உங்களுக்கு டர்ன் வரும்போது நீங்க படிங்க. உங்களை மியூட் பண்ணி. ஜெயந்தி மாதா असूर्य नामदे लोह अंतने न तामस वृदः. மாதாஜி தமிழ் தானே? அந்தனே இல்லையே. अंदेन तामस वृदः. माताजी தமசா. ராஜேஸ்வரி மாதாஜி மியூட்ல இருங்கோ. டோன்ட் அன்மியூட் யுவர்செல்ஃப் நவ. ப்ளீஸ் மியூட் யுவர்செல்ஃப். எஸ். படிங்க. असूर्य नामदेव लोक अंदेन तमस वृद्धः तास्ते प्रत्यापि गच्छन्ति योगे सात्महनो जनः. माताजी योवाद योगे चात्महनो जनाः. ஏகே சாத்மஹன ஜனக ஜனாஹ. அடுத்தது ராஜேஷ் நீங்க 2 படிச்சிட்டா இல்லையா? படிச்சிட்டேன் மாதாஜி. 2 and 3 படிச்சிட்டா இல்லையா? இப்போ ராஜேஷ் படிச்சிட்டேன் மாதாஜி. ஓகே ராஜேஷ். ஜகத்யேகம் மனசோ ஜீவியோ நைன தேவா புனுவன் பூவம் அஷத் தத் தாவதோ அன்யான் அத்யேதி திஷ்டத் தஸ்மினன் அப்போ மாதரிஷ்வா ததாதி. ஹரே கிருஷ்ணா. 5 படிங்க. தத்தேஜதி தன்னைஜதி தத்தூரே தத்வந்திகே தத்தனந்திரஸ்ய சர்வஸ்ய தத்வு சர்வஸ்யாஸ்ய பாக்யதக. மியூட் பண்ணுங்க. அன்மியூட் பண்ணவே பண்ணாதீங்க. until and unless I tell you அன்மியூட் பண்ணுங்க. படிங்க சொல்லும்போது அன்மியூட் பண்ணாங்க. மியூட்லயே இருக்கு. எஸ் சாந்தி மாதாஜி. हरे कृष्णा माताजी. यस्तु सर्वाणि भूतान्य आत्मन्येवानुपश्यत्. माताजी பூதானி ஸ்கிரீன்ல இருக்கே அதை பார்த்து படிங்க. பூதானி यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवा भूत विजानदः. மாதாஜி ஸ்கிரீனை பார்த்தே படிங்க சொல்றேன். மாதாஜி ஸ்கிரீனை பார்த்து தான் படிக்கிறேங்க மாதாஜி. ஆத்மனுக்கு அப்புறம் ஏவானு தானே போட்டிருக்கு. இல்ல ஸ்கிரீன்ல ஆத்மைவான் தான் போட்டிருக்குங்க மாதாஜி. எங்க இருக்கு மாதாஜி? ஆத்மன் ஏவானு பஷ்யதின் இருக்கு மாதாஜி. நீங்க 7 படிக்கிறீங்க மாதாஜி. 7 படிக்கிறேன். 6 படிக்கணுமா? சரிங்க மாதாஜி சாரி. यस्तु सर्वाणि भूतानि आत्मन् एवानु पश्यति सर्वभूतेषु सात्मानं ततो न विजिगुप्सते. यस அடுத்தது 6 சாரி. यन्तु सर्वाणि भूतान्यं आत्मन्. மாதாஜி என்ன படிக்கிறீர்கள்? யஸ்மின் சர்வாணி பூதானி 6 7 தானே படிக்கணும் உங்களுக்கு. நான் 7 தான் மாதாஜி படிக்கிறேன். 7 நோ தப்பா வந்ததே. கரெக்டா படிக்கிறீங்க. यस्मिन् सर्वाणि भूतानि आत्मैवा भूत विजानदः तत्र को मोह शोक ஏகத்வம் அனுபஷ்யதஹ. ஹரே கிருஷ்ணா. இப்போ படிச்சா கரெக்டா. எஸ். அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஒரு நிமிஷம். சாந்தி மாதா சத்யபாமா மாதாஜி. எஸ். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சபர்யகாத் சுக்ரம் அகாயம் அவர்ணம் அஸ்னாவிரம் சுத்தம் அபாபவித்தம் கவிர் மனிஷி பரிபுக ஸ்வயம்பூர் யாதா தத் யதோ அர்த்தான் யதா சாஸ்வதிப்யஹ
समाप्यः अंदम तमः प्रविशन्ति ये अविद्यायाम् उपासते तदो भूय इव ते तमो य उ विद्यायां रदः रदः। हरे कृष्ण माताजी। படிச்சுட்டடா அந்த கிருஷ்ண மாதாஜி 8, 9 படிச்சிருக்கேன் மாதாஜி। 8, 9 ये श्री प्रिया माता जी आपको तो आता है ना? हरे कृष्ण 10 and 11 ले लो। अन्यात् एवाहु विद्याय अन्यात् अहुर् अविद्यया इति शुश्रुमदीराणां येनास्तद्विचक्षिषे चक्षिरे रे रे चक्षिरे विद्यां च நீ ராகம் மறந்து போயிட்டே இவாள மாதிரியே படிக்கிற நீ। அது மாதாஜி சொல்லுங்க ப்ளீஸ்। வித்யாம் ச அவித்யாம் ச यस्तद्वेदोभयं सः अविद्याया मृत्युं तीर्त्वा विद्याया अमृतम् अश्नुते। வித்யாயாமிருதம் அஷ்ணுதே பாக்கியோட विद्यायामृतम् अश्नुते। अंधं तमः प्रविशन्ति ये असम्भूतिम् उपासते ततो भूय इव ते तमो यौ सम्भूत्यामृताः अन्यत् एवाहु सम्भवात् अन्यत् आहुर् असम्भवात् इति सुश्रुमधीराणां येनस्तद्विचक्षिरे सम्भूतिं च विनाशं च यस्तद्वेदो भयं सः विनाशेन मृत्युं तीर्त्वा सम्भूत्यामृतम् अश्नुते हिरण्मयेन पात्रेण सत्यस्यापि हितं मुखं तत्त्वं पूषन् अपावृणु सत्यधर्माय दृष्टये भूषण्यकर्षे यमसूर्य प्राजापत्या व्यूहरश्मीन् समूह तेजो यत्ते रूपं कल्याणतमं तत्ते पश्यामि यो असौ पुरुषः सो अहमस्मि वायुरनिलममृतम् अतेदं भस्मान्तं शरीरम् ॐ क्रतो स्मर कृतं स्मर कृतो स्मर कृतं स्मर अग्नेनय सुपतराये अस्मान् विश्वानि देवा वयुनानि विद्वान् युयोध्यस्मज्जुहुराणमेनो भूयिष्ठां ते नम उक्तिं विदेम। So we have done ஈஷோபனிஷத். இந்த மாதிரி எல்லா கிளாஸும் நம்ம ரிப்பீட் பண்ணோம்னா 4-5 கிளாஸ்ல நல்லாவே வந்துடும் வாயில. எப்படி நமக்கு வந்து அது எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூலயும் படிக்க தான் வேணும். அண்ட் இது படிக்க என்னன்னாக்கா நமக்கு வந்து ஒரு அர்த்தமும் புரிய வரும். அதனால தான் நம்ம போடுறோம். அப்ப நம்ம வந்து மாதாஜி ப்ளீஸ் 8 கொஞ்சம் ரிப்பீட் பண்றீங்களா? 8 ஒரு நிமிஷம். சப்பர்யகத் வச்சிருக்கியா? தமிழ் வச்சிருக்கியா? இல்ல மாதாஜி இங்கிலீஷ் புக் வச்சிருக்கேன். 8 सपर्यगा चुक्रम अकायम अव्रणम अस्नाविरम शुद्धम अपापविद्धम कवीर्मनीषी परिभू स्वयंभूत याता तत्यतो अर्थान व्यददाश्चाश्वदिभ्यः समाभ्यः। थैंक यू माताजी। हरे कृष्ण। சாரி 1 படிச்சிட்டோம் இல்லையா? 1 படிச்சிட்டோம். 2 மந்திரம் 2 எஸ் யா கீதா மாதாஜி ஸ்டார்ட் பண்ணுங்க। हरे कृष्ण माताजी। कुर्वनन् एवह कर्माणि जिजीवेश सदं समः एवं इत्वयि नान्यते तो अस्ति न कर्म लिप्यते नरे। हरे कृष्ण। இது மீனிங் படிக்கிறீங்களா இல்ல வேற யாரா? நீங்க மெம்பர்ஸ் கம்மியா தானே இருக்கா? நான் படிக்கிறேன் மாதாஜி। ஒரு பேரை படிச்சு அடுத்த பேர் ஓகே படினா படிக்கிறேன் வேணாம் ஓகே படிங்க பரவாயில்லை படிங்க। குர்பன் தொடர்ந்து செயல்பட்டு ஏவா இவ்வாறு இஹ இவ்வாழ்வில் கர்மாணி செயல் ஜிஷ்விஷதே வாழ்வதற்கு கட்டணம் மாதாஜி
ஜிஜிவிஷை. வாழ்வதற்கு விரும்ப வேண்டும். சதம் 100 சம ஆண்டுகள். ஏவம் இவ்வாறு வாழ்ந்து. இத்வயி உனக்கு நான் இல்லை. அந்யதா மாற்று. இத இவ்வழியிலிருந்து. அஸ்தி இருப்பது. நான் இல்லை. கர்ம செயல். லிப்பியத்தே பந்தப்படுத்துவது. நரே மனிதனை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மொழிபெயர்ப்பு. ஒருவன் இவ்வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைகளில் பந்தப்படுத்துவது இல்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. பொருளுரை. யாரும் மரணமடைய விரும்புவதில்லை. எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் வாழ விரும்புகின்றனர். இந்த மனப்பான்மை தனிப்பட்ட நபர்களில் மட்டுமின்றி ஜாதி, சமுதாயம், நாடு என எல்லா கூட்டத்திலும் கூட காணப்படுகிறது. வாழ்விற்கான கடும் போராட்டம் எல்லா வகையான உயிரினங்களிலும் இருக்கின்றது. இது முற்றிலும் இயல்பானதே என்று வேதங்கள் கூறுகின்றன. ஜீவன் தன் இயல்பில் நித்தியமானவன். ஆயினும் தன்னுடைய பௌதிக வாழ்வின் பந்தத்தினால் அவன் தனது உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்ற வேண்டியுள்ளது. ஆத்மா ஓர் உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு தொடர்ந்து மாறக்கூடிய இந்த வழிமுறை கர்ம பந்தன செயல்களினால் பந்தப்படுதல் என்று அறியப்படுகிறது. ஜீவன் தனது வாழ்வாதாரத்திற்காக வேலை செய்தாக வேண்டும் என்பது ஜட இயற்கையின் சட்டமாகும். அந்த வேலைகளை விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுத்தாவிடில் அவன் இயற்கையின் சட்டத்தை மீறியவனாகி பற்பல உயிரினங்களில் ஏற்படும் பிறப்பு இறப்பு சுழற்சியினுள் தன்னை மேன்மேலும் பந்தப்படுத்திக் கொள்கிறான். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மாதாஜி படி. எல்லா வகையான உயிரினங்களும் பிறப்பு இறப்பின் சுழற்சிக்கு உட்பட்டவையே. ஆயினும் ஜீவன் மனித பிறவியை அடையும் போது அவன் கர்ம சங்கிலியிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். கர்ம, அகர்ம, விகர்ம ஆகியவை பகவத்கீதையில் மிகவும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செய்யப்படும் செயல்கள் கர்ம என்று அறியப்படுகின்றன. பிறப்பு இறப்பின் சுழற்சியிலிருந்து ஒருவனை விடுவிக்கக்கூடிய செயல்கள் அகர்ம என்று அறியப்படுகின்றன. எந்த செயல்கள் சுதந்திர துஷ்பிரயோகமா செய்யப்பட்டு ஒருவனை கீழ்நிலை உயிரினங்களுக்கு வழிநடத்துகின்றதோ அச்செயல்கள் விகர்மா என்ற அறியப்படுகின்றன. இந்த 3 சாதாரண மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்து அதற்கான அங்கீகாரத்தின் பெறுவதன் மூலம் மாதாஜி இந்த 3 வகையான செயல்களில் அந்த 3 வகையான செயல்களில் ஒருவனை கர்ம பந்தத்திலிருந்து விடுவிக்கும் செயல்களை புத்திசாலி மனிதர்கள் விரும்புகின்றனர். சாதாரண மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்து அதற்கான அங்கீகாரத்தை பெறுவதன் மூலமாக இவ்வுலகிலோ ஸ்வர்க்கத்திலோ உயர்ந்த வாழ்க்கை தரத்தை அடைய விரும்புகின்றனர். ஆயினும் மிகவும் முன்னேறிய மனிதர்கள் செயல்களில் இருந்தும் அதன் விளைவுகளில் இருந்தும் ஒட்டுமொத்தமாக விடுதலை பெற விரும்புகின்றனர். நல்ல செயல், தீய செயல் ஆகிய 2 செயல்களுமே ஒருவனை பௌதீக துன்பங்களுக்குள் சமமாக பந்தப்படுத்தப்படுகின்றன என்பதை புத்திசாலி மனிதர்கள் நன்கு அறிவர். அதன் விளைவாக நல்ல செயல், தீய செயல் ஆகிய 2 விளைவுகளில் இருந்து தங்களை விடுவிக்கக்கூடிய செயலை அவர்கள் நாடுகின்றனர். அதற்கு விடுதலை தரக்கூடிய செயல் ஸ்ரீ ஈஷோ உபனிஷத்தின் பக்கங்களில் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. ஹரே கிருஷ்ணா. சாந்தி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லா உபனிஷதங்களின் சாரமாக கீதோபனிஷத் என்று சில நேரங்களில் அறியப்படக்கூடிய பகவத்கீதையில் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் உபதேசங்கள் மேலும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. வேத சாஸ்திரங்களில் குறிப்பிட்டுள்ள முறையான கடமைகளை நிறைவேற்றாமல் நைஷ்கர்மிய அல்லது அகர்ம நிலையினை அடைய முடியாது என்று பகவத்கீதையில் 3.9-16 முழுமுதற் கடவுள் கூறுகிறார். மனிதன் படிப்படியாக பரம உயிர் வாழியின் அதிகார தன்மையை உணர்வதற்கு உகந்தார் போல அவனது செயல்படும் திறனை இந்த இலக்கியத்தால் நெறிப்படுத்த முடியும். அவன் பரமபுருஷ பகவானுடைய, வாசுதேவர் அல்லது கிருஷ்ணருடைய அதிகார தன்மையை எப்போது உணர்கிறானோ அப்போது அவன் முறையான அறிவின் தளத்தினை அடைந்துள்ளதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த தூய்மைப்படுத்தப்பட்ட நிலையில் ஜட இயற்கையின் சத்வ, ரஜோ, தமோ குணங்கள் செயல்பட இயலாது. அவனால் நைஷ்கர்மிய நிலையின் அடிப்படையில் செயல்பட முடியும். அத்தகு செயல் பிறப்பு இறப்பு சுழற்சியினுள் பந்தப்படுத்துவதில்லை. ஹரே கிருஷ்ண மாதாஜி. மாதாஜி சத்யபாமா. ஹரே கிருஷ்ண மாதாஜி. உண்மையில் பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதை தவிர யாரும் எந்த செயலையும் செய்ய வேண்டியதில்லை. இருப்பினும் வாழ்வின் கீழான நிலைகளில் பக்தி தொண்டின் காரியங்களை ஒருவனால் உடனடியாக செயல்படுத்த முடியாது. அவனால் பலநோக்கு செயல்களை முற்றிலுமாக நிறுத்தவும் முடியாது. கட்டுண்ட ஆத்மா புலனுகர்ச்சிக்காகவே செயல்பட பழகியுள்ளான். உடனடி நன்மை, விரிவுபடுத்தப்பட்ட நன்மை என்று சுயநல நன்மைக்காகவே செயல்படுகிறான். சராசரி மனிதன் தன்னுடைய சொந்த புலன்களின் இன்பத்திற்காகவே வேலை செய்கிறான். புலனின்பத்தின் இந்த கொள்கை எப்போது அவனை சார்ந்த சமுதாயம், நாடு அல்லது எல்லா வகையான மனிதர்களையும் உள்ளடக்கி விரிவுபடுத்தப்படுகிறதோ
விரிவுபடுத்தப்படுகிறது. அப்போது இக்கொள்கையானது பொதுநலத் தொண்டு, சமூகத் தொண்டு, பொது உடைமை, தேசியவாதம், மனித நலத் தொண்டு என பல்வேறு வசீகரமான பெயர்களால் அறியப்படுகிறது. இத்தகைய தொண்டுகள் நிச்சயமாக கர்ம பந்தத்தின் மிகவும் வசீகரமான வடிவங்களே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. हरे कृष्णा। ஆனா ஒரு நிமிஷம் வேற யாருக்கா? ஸ்ரீபிரியா माताजी को नहीं होगा ना? Mataji can't read, Mataji. Sorry. नहीं होगा ना? ओके, Can't read. எவ்வளவு இருக்கு பாக்குறேன். ஓ நிறைய இருக்கு. அப்ப செகண்ட் ரவுண்ட் தானே. ஓகே, எஸ் படிங்க. யாருக்கு? கீதா மாதாஜி தான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஆனால் ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் வேத அறிவுரை யாதெனில், ஒருவன் மேலே குறிப்பிடப்பட்ட தொண்டிற்கான உண்மையிலேயே வாழ விரும்பினால் அவன் அத்தொண்டினை கடவுளான மையமாக வைத்து நிறைவேற்ற வேண்டும். ஒருவன் தன்னுடைய செயல்களை வாசிய கடவுளை மையமாக வைத்து செயல்படும் கருத்திற்கு ஏற்ப நிறைவேற்றினால் அப்போது அவன் இல்லத்தவனாக, பொதுநல தொண்டனாக, சமூக சேவகனாக, பொது உடைமைவாதியாக, தேசியவாதியாக அல்லது மனிதநல தொண்டனாக வாழ்வதில் எந்த தீங்கும் கிடையாது. ஜெயந்தி மாதா படிக்கும். கடவுளை மையமாக கொண்ட செயல்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை என்பதால் அத்தகு செயல்கள் மிக குறைவாக இருந்தால் கூட அவற்றினால் ஒருவனை மாபெரும் அபாயத்தில் இருந்து காப்பாற்ற முடியும் என்று பகவத்கீதையில் 2.40 பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். வாழ்வில் மிகப்பெரிய அபாயம் என்பது பிறப்பு இறப்பின் பரிணாம சுழற்சியில் மீண்டும் 84 லட்சம் வகையான உயிரினங்களுக்கு மத்தியில் வீழ்ச்சியடையும் அபாயத்தை குறிக்கிறது. ஒருவன் தன்னுடைய மனித பிறவினால் வழங்கப்பட்ட ஆன்மீக வாய்ப்பினை ஏதோ ஒரு காரணத்தினால் தவறவிட்டு பரிணாம சுழற்சியில் மீண்டும் வீழ்ச்சி அடைந்தால் அவன் மிகவும் துரதிர்ஷ்டசாலியாக கருதப்பட வேண்டும். குறைபாடு உள்ள புலன்களின் காரணத்தினால் ஒரு முட்டாள் மனிதனால் நிகழ்பவற்றை காண முடிவதில்லை. எனவே நம்முடைய ஆற்றலை ஈசாவாசிய உணர்விற்கு ஏற்ப செயல்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீ ஈசோ உபனிஷத் நம்மை அறிவுறுத்துகிறது. அவ்வாறு ஈடுபடுகையில் நாம் பற்பல ஆண்டுகள் வாழ்வதற்கு விரும்பலாம். இல்லாவிடில் நீண்ட வாழ்வு என்பதற்கு எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. மரம் ஒன்று நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்கின்றது. ஆயினும் மரத்தை போன்று நீண்ட காலம் வாழ்வதில், துருத்தியை போன்று சுவாசிப்பதில், பன்றிகளையும் நாய்களையும் போன்று குழந்தைகளை பெற்றெடுப்பதில் அல்லது ஒட்டகங்களை போன்று உண்பதில் எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. இறை உணர்வற்ற பொதுநலத் தொண்டு அல்லது சமூக தொண்டிற்கான வாழ்வை அர்ப்பணித்தல் என்னும் மாபெரும் அலங்கார வெற்றுரையை காட்டிலும் பணிவான முறையில் இறைவனை மையமாக வைத்து வாழ்தல் மிகவும் மதிப்புடையதாகும். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ராஜேஸ்வரி மக்கள் படி. சமூக நல தொண்டுகள் ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் உணர்வில் நிறைவேற்றப்படும் போது அவை கர்மயோகத்தின் ஒரு வடிவமாகின்றன. அத்தகு செயல்கள் அவற்றை நிறைவேற்றும் நபர்களுக்கு பிறப்பு இறப்பின் பரிணாமத்தினால் வீழ்ச்சி அடைவதற்கான அபாயத்திலிருந்து பாதுகாப்பதற்கான உத்தரவாதத்தை வழங்குவதால் அவை பகவத்கீதையில் 18.5-9 பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. கடவுளை மையமாக கொண்ட அத்தகு செயல்கள் அரைகுறையாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் கூட அப்போதும் அவை அவர்களுக்கு நன்மை தருபவை. ஏனெனில் அவை மறுபிறவில் மனித பிறவியை அவனுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றன. இவ்விதமாக முக்திக்கான பாதையில் தனது நிலையை முன்னேற்ற அவனுக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கிறது. கடவுளை மையமாக கொண்ட செயல்களை எவ்வாறு சாந்தி மாதா படி. கடவுளை மையமாக கொண்ட செயல்களை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவில் விரிவாக விளக்கியுள்ளார். தங்களது செயல்களை ஸ்ரீ ஈசோபனிஷத்தின் உணர்வில் நிறைவேற்றுவதில் ஆர்வமுடன் இருக்கும் அனைவருக்கும் நாங்கள் அந்த மதிப்புமிக்க நூலை பரிந்துரைக்கின்றோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. So let us go and a quick recap about that. First 1 and 2 கூட பார்த்தோம். ஈசோபனிஷத் இது ஒண்ணு என்ன இருக்கு இல்லையா? ஓகே, நம்ம இதுல பார்க்கலாம். இங்க ஃபர்ஸ்ட் என்ன பார்த்தோம்? ஓம் பூர்ணமத பூர்ணமிதம். அதுல என்ன ஜஸ்ட் என்ன ஷார்ட்ல பார்த்தோம்னாக்கா பகவான் பூர்ணம். அந்த பூர்ணத்தேன்னு கொஞ்சம் நம்ம எடுத்தா நம்ம சாமானம்ல இப்ப எப்படி மெட்டீரியல் திங்ஸ்ல எப்படி ஏதோ ஒரு சாமானம் இருக்கும், அதுல இருந்து 1 கிலோ எடுத்துட்டோம்னா அந்த 10 கிலோ ஏதோ வாங்கிட்டு வந்துருக்கோம், அதுல 2 கிலோ எடுத்துட்டோம்னா 8 கிலோ தான் இருக்கும். ஸோ மெட்டீரியல் திங்ஸ் எல்லாம் எடுக்க அது கம்மியாயிட்டு வரும். பகவான் அப்படி இல்லை. பகவானோடத்தில் எல்லாம் அவருடைய எனர்ஜியில எல்லாத்தையும் படைத்திருக்கார். இருந்தாலும் அவர் பூர்ணம் தான். அவரிடத்தில் ஒரு குறையும் இருக்காது. எப்பவுமே நிறை கூடமா இருக்கிறவர் அவர். சோ அதனாலதான் அவருக்கு வந்து பூர்ணமதக பூர்ணமிதம் பூர்ணாத் பூர்ணமுதட்சதே. அந்த பூர்ணத்திலேருந்து பூர்ணம் தான் வெளியிலையும் வரும். நம்ம அப்ப அறகுறையா வந்திருக்கோமா? ஏன் அவர் பூர்ணமா இருக்கப்ப நம்ம அறகுறையானா இல்லை, நம்மளும் பூர்ணம் தான். அப்படின்னா என்ன அர்த்தம்னா நம்மளும் அதே சச்சித்தான், அந்த அதே குவாலிட்டி தான் நம்ம கிட்டே இருக்கு. வேணா நம்ம கிட்ட அந்த குவான்டிட்டி கம்மியா இருக்கும்,
ஆனா குவாலிட்டி வி ஆர் ஆல்சோ ஈக்குவல் டு அந்த ஈக்குவல்னா என்னது, குவாலிட்டி வைஸ் வி ஹேவ் த சேம் கெப்பாசிட்டி. அந்த இது இருக்கு, குணமா இருக்கட்டும், அழகு, பலம், புகழ் எல்லாமே அவர்கிட்ட இருக்கிறது எல்லாமே நமக்கு இருக்கு. அது நம்ம அந்த இதில் பார்த்தோம். இதுல ஃபர்ஸ்ட் இன்வோகேஷன் பிரேயர் சொன்னாங்க. அப்புறம் மந்திரம் ஒண்ணுல என்ன பார்த்தோம், இது ஈஷாவாசியம் இதம் சர்வம் கிஞ்ச ஜெகத்யாம் ஜெகத்தேன திக்தேன புஞ்சிதா. நமக்கு என்ன உண்டோ அதுதான் நம்ம வந்து எடுத்துக்கணும். முன்னூத்தி பொருள் தட் இஸ் த ஹோர்டிங் மென்டாலிட்டி. நிறைய வாங்கி வச்சுக்கணும், எவ்வளோ விலை ஏற போறது அப்ப நம்ம நிறைய வாங்கி வச்சுக்கலாம். அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னா, எவனுக்கு ஆக்சுவலி அவன் சாப்பிடறதுக்குள்ள அந்த ஒரு சாப்பாடுனா தானியமா இருக்கலாம், இல்ல இப்ப ஒரு தங்க விலை கூட போறது அப்படின்னு நம்ம நிறைய தங்கமா வாங்கி வச்சுக்கிறோம். அப்ப என்ன யாரும் ஏழை இருக்கணும், அவனுக்கு ஒரு குண்டுமணி வாங்கறதுக்குள்ள இது கூட அவனுக்கு இருக்காது. ஏன்னா இன்னும் பஞ்சம் வந்துடும், அப்ப இன்னும் விலை கூடும். அப்ப அவனுக்கு வாங்குற ஒரு தகுதிக்கு மீறி அந்த விலையை போயிடுச்சுன்னா அவனால வாங்க முடியாது. இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, நம்ம வந்து அந்த ஒரு கிரீடி மென்டாலிட்டியில நம்ம இருக்கக்கூடாது. எதுவும் எடுத்தாலும் இங்க இருந்தா இருக்கிறோம், we are not the owner. நம்ம ஒரு வீடு கட்டினாலும் என்ன, இங்க உள்ள பொருளை வச்சுதான் நம்ம அந்த வீடை கட்டுறோம். அதுக்கெல்லாம் பணம் கொடுக்குறோம், எல்லாம் சரிதான். இருந்தாலும் நம்ம we are not the owner at all. நம்ம எல்லாம் இங்க உள்ள, நம்ம இங்க இருக்கோம்னா இது வாடகை கொடுக்காம இங்க தண்ணி குடிச்சுட்டு இது காத்தி ப்ரீத் பண்ணிட்டு உட்கார்ந்து இருப்போம். இப்ப பகவானுடைய உலகம் தான் இதெல்லாம். அப்ப நம்ம வந்து பொறுப்பு கிடையாது, இது வந்து we are not the owner. அதுவும் நம்ம பார்த்தோம். அண்ட் இப்ப வந்து வேற என்ன பார்த்தோம், இம்பார்ட்டண்டா வேற ஒன்னும் பார்க்கலாம்னு நினைக்கிறேன். மந்திரம் ஒன்றுல அதான் பொறுப்பு இல்லை. மந்திரம் 2 இல்ல என்ன கொடுத்திருக்கு, இப்ப டீட்டெயிலாவே பார்க்கலாம். ஒரு வழியில் தொடர்ந்து செயல்பட்டால் அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். இப்ப நம்ம எப்படி நம்மளுடைய ஓனர்ஷிப், நம்மளுடைய உலகம்னா என்னது, நான் ரூல் பண்ற இது இடம் கிடையாது. ஐ எம் நாட் ரூலிங் எனிதிங். இது என்னுடைய இது இல்லை, என்னுடையதுங்கிறதுக்கு இதுல ஒண்ணுமே கிடையாது. இல்ல பகவான் கொடுத்திருக்காரு, அதுலதான் நம்ம இருப்போம். அந்த மாதிரி தொடர்ந்து நம்ம இதே சிந்தனையில இருந்தோம்னா அவன் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் கூட வாழ விரும்பலாம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைவுகளிலிருந்து பந்தப்படுத்துவதில்லை. கர்ம வினைகள்ல பந்தப்படுத்தாதது எது, அகர்மா தான். கர்மனா என்னது, பகவானை நினைத்த எந்த செயல்கள் பண்ணினாலும் அது வந்து நமக்கு பாவத்தையும் தராது, புண்ணியத்தையும் தராது. அப்ப அந்த மாதிரி பண்ணும்போது என்னன்னாக்கா, ஏன்னா இப்பெல்லாம் பாவம் வருமோ புண்ணியம் வருமோ, அப்ப என்ன ஆகும், அது அதை அனுபவிக்கிறதுக்கு வேண்டி திரும்பி பிறப்போம். ஒரு புண்ணியமானாலும் மேல போயிட்டு எல்லாம் அனுபவப்பட்டு திரும்பி ஒரு பிறவி எடுப்போம். நம்ம பாவமானாலும் அப்படிதான் கீழே உலகத்துக்கு போயிட்டு அனுபவித்து திரும்பி பிறவி எடுப்போம். ஆனா பாவமும் இல்லாமல் புண்ணியம் இல்லாத செயல் ஒன்று. அது எப்படி, பகவானை நினைத்து எந்த செயலானாலும் பகவானுக்கு அர்ப்பணம். ஒரு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு சாப்பிடுறது, ஒரு ஹரே கிருஷ்ண மகாமந்திரம் சொல்லிட்டு புது துணி போட்டுக்கணுமா, துணி போட்டுக்கிறது, எல்லாத்துக்கும் ஒரு ஹரே கிருஷ்ண நாமம். என்ன அர்த்தம்னா, பகவானை நினைத்து ஒரு செயலை நம்ம பண்ணும்போது, தானமா இருக்கட்டும், தப்பஸா இருக்கட்டும், ஜபமா இருக்கட்டும், எது பண்ணாலும் அவரை நினைத்து பண்ணும்போது அது அக்கர்மால நம்ம வந்து சேர்ந்துடும். அப்ப அதுல என்னது, ரியாக்ஷன் கிடையாது. நம்ம வந்து இந்த புனரப்பி மரணம் புனரப்பி ஜனனம் அந்த இதுல நம்ம வந்து சிக்க மாட்டோம். ஏனெனில் இத்தகைய செயல் அவனை கர்ம வினைவுகளில் பந்தப்படுத்துவதில்லை. மனிதனுக்கு இதை தவிர மாற்று வழி கிடையாது. இதுலேருந்து வழியில வரணும்னா பகவானம் நினைத்து இதெல்லாம் செயல்பட்டு இதுலேருந்துதான் நமக்கு வந்து விடுபட்டு போகணும். பொருளரை யாரும் மரணம் அடைய விரும்புவதில்லை. யாருக்காவது நம்ம இன்னைக்கு ரெடியா இருக்கு, மேல போறதுக்கு ரெடியா டிஃபன் இவ்வளவு எல்லாம் சொல்றோமே, என்ன கோலோக விருந்தாவன் போறோம், அதுக்கு இவ்வளவு எல்லாம் பண்ணணும், இல்ல ஜப்பம் பண்ணணும், அப்படி ஆஹா பண்றோம்னு. சரி, இப்ப ரெடியா இருக்காங்க, ஒரு ஆளுக்கு வேகன்சி இருக்கு வரையா அப்படின்னா யார் ரெடியா இருப்பாங்க? ஓ இல்ல இன்னும் பொண்ணு கல்யாணம். மாதாஜி ஒரே ஒரு டவுட் மாதாஜி, ஒரு டவுட். இந்த கர்ம வினைகளை வந்து அனுபவிக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க யாருமே கடவுள் நம்பிக்கை இல்லாம இருந்திருப்பாங்கன்னு நினைக்கிறீங்களா? அப்படியெல்லாம் இல்ல, கடவுள் நம்பிக்கையோட இருந்திருப்பாங்க. ஃபுல் 100% நம்பிக்கையோட இல்ல. இப்ப நம்மளே கர்ம வினை பண்ணிட்டு தானே திரும்பி இந்த ஒரு உலகத்தை திரும்பி பிறந்திருக்கோம். அப்ப நம்ம ஆனாலும் வந்து ஏதோ ஒரு இது பூர்வ ஜென்மத்தை பண்ணிருக்கோம். அதனாலதான் நம்ம வந்து இந்த இதுல 80-90 வயசுக்கு மேல பக்தி வராம சீக்கிரமா வந்து விட்டேன். இந்த முழு முதற் கடவுள் வந்து ஸ்ரீ கிருஷ்ணர், அவரா டைரக்டா நம்ம போய் நம்ம வந்து அவரையே நம்ம நினைச்சிருந்து அவருக்கே எல்லாம் பண்ணிட்டு அர்ப்பணம் பண்ணிட்டு எல்லாமே பஜன்ஸ் எல்லாம் பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா இந்த இதுல இருந்து கர்ம வினைகளை தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்றான்னு நினைக்கிறேன். அது மாத்திரம் இல்ல, அவரை வழிபடணும், கரெக்ட் தான். எதுவுமே நான் ஓனர் இல்லை, நான் வந்து ஓனர்ஷிப் அந்த இது நான் எடுத்துக்க மாட்டேன். உரிமை கொண்டாடக்கூடாது, எதுலயுமே உரிமை கொண்டாடக்கூடாது, இருக்கக்கூடாது. நான் அதான் நான் என்னுடையது, நான் தான் எல்லாம் பண்றேன் அப்படிலாம். இந்த ஒரு பைசா கொடுத்தது வந்து கடவுள் தான் அப்படின்னு நினைக்கணும். ஆமா, எல்லாமே அவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த நம்பிக்கை இருக்கணும். படிப்பை கொடுத்தது கடவுள், வேலையை கொடுத்தது கடவுள், பைசாவை கொடுத்தது கடவுள் தான் வரும். நம்ம படிக்கதான் வரும். நல்லா ஊறி போனாதான் அந்த ஊறுகாயில எல்லாம் ஊறி போக இந்த வைன் டேஸ்ட் பெட்டர் when it becomes old எல்லாம் சொல்லுவாங்க. ராங்.
அப்ப வந்து நம்மளோட இடையூறுகள்ல இருந்து காப்பாத்துவார் அவர். நமக்கு பழசா ஏதாவது கஷ்டங்கள் இருந்தா அதை காப்பாத்துவார் நிச்சயம். ஆமா. அப்ப இதுல நம்ம வந்து ஊரின்றி அது இப்படியே கேட்டு கேட்டு சத் சங்கத்துல இருந்து அந்த கிளாஸ் என்ன, இது என்ன, பஜன் என்ன, புக் ரீடிங் என்ன, அப்படியே பண்ண என்ன ஆகுனாக்கா கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு அதுக்குள்ள ஊரும். ஒரு காலத்துல நம்ம வந்து இத ஸ்டார்டிங் வரும்போது என்னது, நானும் 16 பண்றேன், நான் 20 பண்றேன், நான் 50 பண்றேன், யாரோ எவ்வளவு இது பண்றேன், நானும் குடுக்குடுன்னு பண்றேன், அந்த மாதிரி போட்டிமான் பண்பு நமக்கு இருந்தது. ஐ எம் டெல்லிங் அபவுட் மீ. ஆனா அப்புறம் என்ன எடுத்து போட்டி, யாருக்கு போட்டி? மேல இருக்கான், அவன் தான் என்ன பார்த்துட்டு இருக்கான். நான் மனிதர்கள்ட்ட போட்டி இல்லை. என்னோட 16 ரவுண்ட் நான் பண்றேன், கரெக்டா 16 முடிக்கிறோம், பகவானுக்கு தெரியும். அப்ப ஒழுங்கா போயிட்டு இருக்கு இல்லையா. நான் வந்து ஜபா பண்றேன், நான் வந்து பகவானுக்கு நைவேத்தியம் பண்றேன், எல்லாம் இப்ப ஒரு இதுல நாங்களும் போடுறது இல்லையா வழிய, போட முடியலையா வழிய, பண்ணிட்டு தான் இருக்கோம் மாதாஜி. அதெல்லாம் 16 பண்ணிடுவேன், 16 முடிச்சிருவோம், அதுக்கு மேல முடிக்கிறதா. நம்ம வந்து முன்னாடி எப்படி இருந்தது, ஆஹா நான் என்னாலையும் பண்ணலாம், நானும் அப்படித்தானே இருந்தேன். நான் 108 பண்ணியிருந்தேன் மாதாஜி டெய்லி. அப்போ அப்கோர்ஸ் அந்த மாதிரி அந்த டைம்ல எல்லாம் இந்த மாதிரி கிடையாது. குரூப்ல போடுங்க அதெல்லாம் யாரும் சொல்லல. எனக்கும் சரி அவரு சரி, என்னால முடியும் சொல்லி அப்கோர்ஸ் அப்பெல்லாம் இல்ல L2 எல்லாம் இருக்கல, ஒன்லி L1 தான். எப்ப பார்த்தாலும் எல்லா மாசமே L1 அட்டென்ட் பண்ணிருந்தேன். தர்ணேஸ்வரி மாதாஜியோட அட்டென்ட் பண்ணுவேன், இங்கிலீஷும் அட்டென்ட் பண்ணுவேன். சும்மா கேட்டுட்டே இருக்கணும் அவ்வளவுதானே. இப்ப ஜப்பா அதுல ருச்சி கண்டுபிடித்து இப்ப நான் அது பண்ணிருந்தேன். இப்ப முடியறது இல்லையே. சோ அதுதான் இப்ப நம்ம என்னன்னா, இப்ப ஒரு மாதிரி ஒரு தனிஞ்சு விட்டு அப்போ பபுள் இன்னும் பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணும் அப்படின்றது. இப்ப அதெல்லாம் ஒரு சாந்தமாயி ஒரு மாதிரி போயிட்டு இருக்கு. இன்னும் நிறைய பண்ணணும், நம்ம இதெல்லாம் பண்றது போறாது. ஓகே, அப்ப இதுல என்ன கொடுத்துருக்கு அதை படிக்கலாம். யாரும் மரணம் அடைய விரும்புவதில்லை. இப்போ வந்து ரெடியா இருக்கே போலான்னா, ஓ இல்ல இன்னும் எனக்கு குழந்தைகள் எல்லாம் பெருசா ஆகிறதுக்கு பாக்கி இருக்கா, என்ன டிபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க, கல்யாணம் பொண்ணு இருக்கா, பிள்ளைக்கு படிப்பு முடியணும், அது இதுன்னு தான் ரீசன் சொல்லுவோமே தவிர யாரும் ரெடி இல்ல. இப்போ மரணம்னா இன்னமுக்கியம் நமக்கு பயம் தான் இருக்கு. எவ்வளவு காலம் முடியுமோ அவ்வளவு காலம் வாழ விரும்புகின்றனர். இந்த மனப்பான்மை தனிப்பட்ட நபர்களில் மட்டுமின்றி ஜாதி, சமுதாயம், நாடு என எல்லா கூட்டத்திலும் கூட காணப்படுகிறது. வாழ்விற்கான கடும் போராட்டம் எல்லா வகையான உயிரினங்களிலும் இருக்கிறது. எந்த இவன் சின்ன உயிர், ஒரு எறும்பு போனா கூட அந்த எறும்பு நம்ம அப்படி துன்புறுத்தினோம், அது அப்படி நீங்க தான் முகாதி. நோபடி இஸ் வில்லிங் டு டை. அதுக்கு இன்னும் வாழணும், இன்னும் நல்லா வாழணும் அப்படிதான் எல்லாருக்குமே இருக்கின்றன. இது முற்றிலும் இயல்பானது. இது வந்து ரொம்ப நேச்சுரல். அண்ட் வேதங்கள் சொல்றது அப்படி, தட் இஸ் வெரி நேச்சுரல். ஜீவன் தன் இயல்பில் நித்தியமானவன் ஆயினும் தன்னுடைய பௌதிக வாழ்வின் பந்தத்தினால் அவன் தனது உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்ற வேண்டியுள்ளது. இப்ப என்னது பௌதிக வாழ்வின் பந்தத்தினால் நம்ம வந்து இந்த பந்தத்துல இருக்கோம். அது என்னது எல்லா மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருக்கிறதுனால அதுல ஆசைப்பட்டு அதை வந்து அனுபவித்து அதனால ஒரு கர்ம வினை உண்டாகி திரும்பி வேற ஒரு உடலை எடுத்து அக்கார்டிங் டு தட் நம்ம எந்த மாதிரி வாழறோமோ அது போல அடுத்த ஜென்மத்துல நமக்கு ஒரு வாழ்க்கை கிடைக்கும், ஒரு உடல் கிடைத்து நம்ம வந்து வாழ்வோம். அந்த மாதிரி திரும்பி ஏன்னா ஜட வாழ்வின் பந்தத்தினாலதான் நம்ம திரும்பி ஒரு உடலை எடுத்துட்டு வருவோம். அவன் தனது உடலை ஒன்றன் பின் ஒன்றாக மாற்ற வேண்டியுள்ளது. ஆத்மா ஒரு உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு தொடர்ந்து மாறக்கூடிய இந்த வழிமுறை கர்ம நம்ம பந்தப்படுத்த வைக்கிறது. கர்மம் நம்ம பண்ற செய்கை. நாமளும் அப்படித்தானே மாதாஜி வந்திருப்போம். மாதாஜி நாமளும் அப்படித்தானே வந்திருப்போம். அதுதான் சொன்னேன். சோ நம்மளும் அந்த மாதிரிதான் ஏதோ கர்ம பந்தனத்துல இருந்தா, ஆனாலும் ஏதோ நல்லது பண்ணிருக்கோம். போன ஜென்மத்திலயும் நிறைய ஒரு ஜபா தபஸ் ஏதோ நல்ல செயல் பண்ணிருப்போம். அதனால்தான் மேலுலகத்துக்கு போக முடியாத நிலை இருந்தாலும் திரும்பி இந்த ஆன்மீகத்தை நுழைந்து திரும்பி இந்த ஒரு யங் ஏஜ்லயோ வாட் எவர் ஏஜ் வி ஆர், அது ரொம்ப தொண்டுக்கிழமை ஆகலையே. நம்ம 80, 90 எல்லாம் ஆனப்புறம் எல்லா வேலையும் முடிச்சு விட்டு இப்பதான் ஹரே கிருஷ்ணா கேட்க வந்திருக்கேன் அப்படின்னு இல்லையே. நம்ம ஒரு மாதிரி யங் ஏஜ் நீங்க எல்லாம் வந்துட்டீங்க. சோ இதுவே வந்து நல்ல ஒரு இதுதான். திரும்பி இனிமே இந்த ஜென்மத்தையும் நமக்கு கிடைக்கலையா, அடுத்த ஜென்மத்துல இன்னொரு யங் ஏஜ்ல சாஸ்வதா மாதிரி ஐஸ்வர்யா மாதிரி அந்த மாதிரி ஏஜ்லயே நம்ம வந்துருவோம். நம்ம அப்பவும் பண்ணிட்டு இருந்தோம், கரெக்ட் தான். ஆனா ஆக்சுவல் என்ன படிக்கிறோம், இப்பதான் படிக்கிறோம். ஆக்சுவலா பகவான் யாரு, என்ன பண்ணணும், ஏது பண்ணணும் இப்பதான் கண்ணு திறந்து நம்ம பாக்குறோம். லடன் சின்ன வயசுலயே நம்ம பண்ணிருக்கோம், இல்லைன்னு இல்லை, பகவானுடைய எல்லாம் பண்ணிருக்கோம். இருந்தாலும் அந்த மாதிரி நம்ம வந்து பக்குவப்பட்டுட்டே இருப்போம். ஆனா என்ன ஒரு உடலை எடுத்துட்டு வந்துட்டே இருக்கும். ஆனா எப்பதான் முடிவை பெறும். அப்ப அதுக்கு நல்ல ஒரு இது நம்பிக்கையோடு செயல்பட்டதுனாக்கா நம்ம இதுல இருந்து விடுபடலாம். இல்ல அது வரைக்கும் என்னது, இது கர்ம வந்து நம்மளை பந்தப்படுத்துறது. அதாங்க கர்ம பந்தன, செயல்களினால் பந்தப்படுத்துதல், அதுதான் அர்த்தம் என்று அறியப்படுகிறது. ஜீவன் தனது வாழ்வு ஆதாரத்திற்காக வேலை செய்தாக வேண்டும். ஏன் நம்ம வந்து நான் எனக்கு பகவத்கீதா தெரியும், நான் கிளாஸ்க்கு எல்லாம் போறேன், எனக்கு அந்த ரேஷன் போடுனா யாரும் கொடுக்க மாட்டேன்.
வி ஹேவ் டு அதை பணம் தான் வேணும் அதுக்கு. இப்ப பணம் சம்பாதிக்கணும்னா படிப்பும் வேணும். அந்த மாதிரி நம்ம வந்து படிப்பையும் படிச்சுட்டு வேலைக்கு போயிட்டு பணத்தை சம்பாதிச்சுட்டு நல்ல ஒரு மாதிரி வசதியா வாழணும். அந்த மாதிரி நினைச்சு நம்ம வந்து வேலைக்கு போகதான், வேலை செய்தால்தான் வேண்டும் என்பது ஜட இயற்கையின் சட்டமாகும். அந்த வேலைகளை விதிக்கப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுத்தாவிடில் அதன் அவன் இயற்கையின் சட்டத்தை மீறியவனாகி பற்பல உயிரினங்களில் ஏற்படும் பிறப்பு இறப்பு சுழற்சியில் தன்னை மேல்மேலும் பந்தப்படுத்திக் கொள்கிறான். அப்ப என்னது கொடுத்திருக்கு? அந்த வேலைகளை விதிக்கப்பட்டுள்ள நமக்கு என்ன விதிக்கப்பட்டுள்ள வேலைகளை கடமைகளாக நம்ம வந்து நம்ம வந்து உயிர் வாழணும், அதுக்கு வேலைக்கு போகணும், என்ன பணம் சம்பாதிக்கணும், அந்த மாதிரி நினைச்சிட்டு வாழறவங்க தான் இதுல விடுபட முடியும். ஒரு மாதிரி விடுபட முடியும். இல்லை, அதுவேதான் எல்லாம், எனக்கு வேலைதான் இம்பார்ட்டன்ட், படிப்பு தான் இம்பார்ட்டன்ட். இப்ப நிறைய பேர் வரமாட்டேங்கிறாங்க இல்லையா கிளாஸ். ஆன்லைன் இருக்கும்போது நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்க. அது எஸ்பெஷலி ஸ்டூடெண்ட்ஸ். அப்ப ஆஃப்லைன் ஆனதுல அவளை ஸ்கூல் போனோம், கிளாஸ் போனோம், அதுலயே டைம் இல்லப்பா வரைன்னு சொல்லி குத்தம் இல்லை. பண்ணும்போது என்ன, கடைசியில வந்து நிற்கும் போது நம்ம கிட்ட அந்த டைம்ல கிளாஸ் இருக்காது, அப்படியே விட்டு போயிடும். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் ஆர் நாட் கமிங் பிகாஸ் ஆஃப் தட். அப்ப ஏன்னா அதுக்கு இம்பார்ட்டன்ஸ் ஜாஸ்தியா போயிடுது. அதுதான் மார்க் வாங்கணும், அந்த கிளாஸ்க்கு போகணும், ஸ்பெஷல் கிளாஸ் போகணும், அதுல அட்மிஷன் வாங்கணும், அதுவும் வேணுமே. ஆனா இது அப்ப இதுல இருந்து விட்டு போடுறோம், விடுபட இன்ட்ரெஸ்ட் கம்மியாயிடும். அப்ப அது கடமையா நினைச்சு பண்ணாம அது வந்து அதுதான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பண்றாங்க. கடமைகளுக்கு ஏற்ப செயல்படுத்தாவிடில் அவன் இயற்கையின் சட்டத்தையும் மீறியவனாக பற்பல உயிரினங்களில் ஏற்படும் பிறப்பு இறப்பு திரும்பி திரும்பி இதேதான் பிறப்பு இறப்பு சுழற்சிகள் தன்னை மேன்மேலும் பத்தப்படுத்திக் கொள்கிறான். எல்லா வகையான உயிரினங்களும் பிறப்பு இறப்பின் சுழற்சிக்கு உட்பட்டவையே. எறும்பா இருக்கட்டும், ஆணையா இருக்கட்டும், அது முற்பிறவில ஏதோ ஒரு விலங்கா இருந்திருக்கு, இப்போ ஆணையா இருக்கு, அடுத்தது ஏதோ விலங்கா மாறும். ஏன்னா அவளுக்குதான் இது கிடையாது, பாவ புண்ணியம் கிடையாது. ஏதோ புண்ணியம் பண்ணிட்டா இனிமே வந்து அது ஒரு நல்ல ஒரு இது கதிக்கு போயிடும் சொல்ல முடியாது. ஆனா அப்கோர்ஸ் கஜேந்திரா மாதிரி இருக்கிறவா, அந்த மாதிரி புத்தி இருக்கிற யானை வேணா போகுமா இருக்கும். நிறைய இருக்காங்க விலங்குலயும், நிறைய அந்த மாதிரி வயசு இருக்கு. இருந்தாலும் அதுக்கும் வந்து ஒரு இது உண்டு, ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ் மாறி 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 அப்புறம் இதுதான் படிச்சதுதான் கௌ பசுமாடு வரைக்கும் வந்த அப்புறம் அந்த பசுமாடு அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு மனிதனா பிறக்கும். ஆனா மனிதனா பிறந்தப்புறம் என்ன பண்றோம், திரும்பி புத்தி எங்க போறது, திரும்பி நல்ல விதம் பண்ண மாட்டேன், நான்வெஜ் சாப்பிடுவேன், கண்டதையெல்லாம் சாப்பிடுவேன், அப்புறம் சோம்பேறியா இருப்பேன், அப்புறம் ஆடையெல்லாம் சின்னதா உடுத்துவேன், அப்ப திரும்பி வீழ்ச்சிதான் அடையிறோம். ஒரு மரமா போவான், இல்லாட்ட கரடியா போறான், இல்ல என்னது அந்த பன்னியா போவான் அப்படின்னு ஆயிடும். அதான் நம்ம படிச்சது, அதையே தான் நம்ம ரிப்பீட் பண்றேன். சோ எல்லா வகையான உயிரினங்களும் பிறப்பு இறப்பின் சுழற்சிக்கு உட்பட்டவையே. ஆயினும் ஜீவன் மனித பிறவி அடையும் போது அவன் கர்மச்சங்கலியில் இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். இப்ப இதுல இருந்து என்ன ஆயிடுது, ஹியூமன் பீயிங்ல வந்த உடனே அதுல இருந்து அப்பா இதுல இருந்து தெர் இஸ் சான்ஸ், என்ன ஒரு புத்தி இருக்கு, இன்டெலிஜென்ஸ் இருக்கு, என்ன பண்ணணும்னு நமக்கு மூளை யூஸ் பண்ணலாம். ஒரு நாயா இருந்தா கூட உங்க வீட்டுல ஒரு நாயை வளர்த்தினாலும் அதுக்கு என்னதான் நல்ல ஒரு இது இருக்கும், நம்மளை பார்த்தா வெளியில வந்தா கட்டி அணைச்சுக்கும், நக்கும், எல்லாம் பண்ணும். ஆனா அது பக்தி பண்ண தெரியுமா, வராது. பக்தி பண்ண வராது. நம்ம ஹரே கிருஷ்ணா சொன்னா வேணா பார்த்துட்டு அதால பண்ண வராது. இப்ப நம்ம ஒன்லி ஹியூமன் பீயிங் கேன் டு. மாதாஜி ஒரே ஒரு டவுட், படிக்க எக்ஸ்பிளைன் பண்ண விடுவோம், நீங்களே பேசியிருந்தா அப்புறம் கிளாஸ் முடியாது. சொல்லுங்க, இப்ப சொல்றதை சொல்லிடுவோம். இந்த டாக் வந்து வீட்லயே வளர்க்குறாங்கல்ல, அது மனிதர்களை பார்த்து எல்லாம் சாமி கும்பிடுறதுல இருந்து கத்துக்குத, அடுத்த பிறவில அது மனிதனா பிறக்குமா? இல்ல அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. அது பார்த்துன்னு தான் இருக்குமே தவிர அதுக்கு அவ்வளவு எல்லாம் அறிவு கிடையாது. பார்த்துட்டு இருக்கோம், அனுபவிக்கும், எல்லாம் நமக்கு தோன்றது. பிகாஸ் நம்ம பக்தி பண்ணிச்சுன்னா, அது பக்தி பண்ணிச்சுனாக்க அது என்னது பக்தி பண்ணும்? ஹரே கிருஷ்ணா சொல்ல தெரியுமா அதுக்கு? பக்திங்கிறது என்னன்னா, ஹரே கிருஷ்ணா வாயால சொன்னேன்னா ஒரு கிளி கூட நம்ம வளர்த்தலாம். அதுவும் நிறைய ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா சொன்னதே சொல்லும். அதுதான் மூளை எப்படி இருக்கும், அதுக்கு மூளை கிடையாது. மீது அவ்வளவு இது கிடையாது. பக்தி என்ன என்னது, அது பூவெல்லாம் கொண்டு வந்து கொடுக்கறதுன்னு வச்சுங்களேன், என்ன பண்ணுவீங்க? பூவெல்லாம் வந்து எஜமானருக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்து அர்ச்சனைக்கு எல்லாம் பண்ணுது, எல்லாம் ஹெல்ப் பண்ணுதுன்னு. அதெல்லாம் அதுக்கு வந்து இதுதான் சொல்றேன், அதுக்கு வந்து பாவ புண்ணியமே கிடையாது, அது பண்ணும் அவ்வளவுதான். அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் போகதான் வேணும். அதுக்கு உடனே இதெல்லாம் பண்ணிட்டே வரனால அது வந்து அடுத்த ஹியூமன் பீயிங் இல்ல பெரிய செயின்ட் ஆயிடும், அதெல்லாம் சொல்ல முடியாது. இட் ஹேஸ் டு அண்டர்கோ. அதுக்கப்புறம் அந்த ஒரு ப்ராசஸ்க்கு அப்புறம் அந்த நாய்க்கு அப்புறம் அதுக்கு என்ன உண்டோ அது முடிக்கணும், அதுக்கப்புறம் என்ன உண்டோ அது முடிக்கணும். அதெல்லாம் முடிச்ச அப்புறம் தான் ஹியூமன் ஃபார்ம்ல வந்த அப்புறம் தான் ஆக்சுவலி கீழே விழறதுக்கு சான்ஸ் இருக்கு, மேல் உலகத்துக்கு போறதுக்கு சான்ஸ். ஓகே, சோ அது வந்து பண்ணுமே தவிர அதுக்கு வந்து மனசு. அதனாலதான் ஹரே கிருஷ்ணா சொல்லும் பேரு வாயால சொன்னதுன்னா அதுக்கு வீழ்ச்சி தான். நமக்கு நம்ம மனசையும் அது லயிக்கணும். ஒன்லி நம்ம ஹியூமன் பீயிங்காலதான் முடியும். அது மாதிரி நல்ல மனசு இருத்தி நம்ம பண்ணும்போது என்னன்னாக்கா உச்சாரணமும் கரெக்டா இருக்கும். ஏதோ நம்ம விடுவிடுன்னு முடிச்சேன், அதனால எனக்கோ அரைகுறையா முடிச்சேன், அப்ப நமக்கு வேணா திருப்தியா இருக்கும், நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு. பகவான் எவ்வளவு அதான் நான் எப்பவுமே அந்த பாஸ்கெட் பால் இதுதான்
எக்ஸாம்பிள் சொல்றேன், நான் தூக்கி போட்டேன் 100 டைம் நான் போட்டேன் 100 டைம் நான் முடிச்சுட்டேன் அப்படின்னு. எவ்வளவு டைம் அந்த பால் வந்து பாஸ்கெட்டுக்குள்ள விழுந்தா அதான் கணக்கே. அது வந்து 1 டைம் 2 டைம் தான் வந்துருக்காரு. பாக்கி உள்ளதெல்லாம் நான் தூக்கி போட்டுன்னு தான் இருந்தேன். என்ன பிரயோஜனம்? என்னோட திருப்திக்கு நான் சொல்லலாம் நான் 108 முடிச்சேன். ஆனா அந்த பால் ஆக்சுவலி அந்த இதுக்குள்ள போறது ரொம்ப டிஃபிகல்ட். அது விளையாடுறவங்களுக்கு தான் தெரியும். நான் ட்ரை பண்ணிருக்கேன். பர்ஃபெக்டா பண்ணோங்கிறது இருக்குல்ல, எவ்வளவு கவுண்டிங் பர்ஃபெக்டா பண்ணோங்கிறது இருக்குல்ல. அது எவ்வளவு கவுண்டிங் நம்ம பர்ஃபெக்டா பண்றோம் அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அது பண்ணினாதான் வந்து அந்த வெக்கேஷன் பேட்ச்ல இது வச்சிருந்தாங்க நாமஜப்பாடு மகிமை அப்படின்னு க்ளோரிஸ் ஆஃப் நாமஜப்பா. வந்து ராதையை தான் வந்து தரிசனம் பண்ணணுங்கிறாங்க. அதெல்லாம் இல்ல மாதாஜி, அதெல்லாம் அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். இல்ல நான் இதை சொல்லி முடிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் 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 ஹரே ஹரே. அது அந்த மாதிரி சொல்றவாளோட 16 இது வரவே வராது. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராமா ராம ராம ஹரே ஹரே. அப்படி 16 டைம் சொன்னாதான் அதுக்கே பலன் உண்டு. நம்ம இதையே ஷார்ட் பண்ணி ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம் ராம் ஹரே இப்படி சொல்லிட்டு ஒண்ணுமே அதுல எத்தனை எழுத்து வந்ததுன்னா 2 3 எழுத்து தான் வந்து ஹரே ஹரே எவ்வளவு வந்ததோ அதுதான் இருக்கும். கிருஷ்ணா ஷார்ட் பண்ணிட்டோம், ராம் ஷார்ட் பண்ணிட்டோம். அப்ப அது 16 வேர்ட்ஸ் உள்ள நாமம். அது 16 வேர்ட்ஸ் உள்ள நாமம், 32 சிலபிள். அதுதான் அந்த நாமத்துக்கு மகிமையே. அந்த நாமத்தை நம்ம சரியா சொல்லலைன்னா நம்ம திருப்திக்கு நான் சொன்னேன்னு நினைச்சுக்கலாமே தவிர அந்த ஹரகுரியா சொல்றதுல பிரயோஜனம் இல்லை. இது நான் வந்து இப்போ இந்த இது நம்ம வெக்கேஷன் பேட்ச்ல சொல்லி கொடுத்ததுக்கு அப்புறம் ஐ மேக் இட் அ பாயிண்ட் டு டெல் இன் ஆல் த கிளாஸஸ். இப்ப நான் L1 எடுக்கிறதுனால அவங்ககிட்ட என்ன நார்த் இந்தியன் அவங்களே அது மாதிரி ஷார்ட் பண்ணி சொல்லுவாங்க. ராம் தான் சொல்லுவாங்க. ராமா நம்ம ராமா சொல்றோம் இல்லையா, அவங்க வந்து ராம் அவளுக்காக தான் வருது. நான் இன்னும் சொல்லாதீங்க அந்த மாதிரி அப்படின்னு இப்ப அவளும் ஒரு மாதிரி பண்ண ஆரம்பிச்சிட்டோம். என்ன சொல்றேன்னா சோ மெனி திங்ஸ் நம்ம வந்து அறியாமையில நம்ம வந்து தப்பு நிறைய பண்றோம். அதே போல நாம ஜபம் ஃபுல்லா சொல்லணும். ஹரே கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம். இன்னைக்கு பிரபுஜி கூட சொல்லியிருந்தாரு ஹரே கிருஷ்ணா ஹரே ஹரே. அந்த ஹரே ஹரேயும் ஹரே ராம ஒரே ஹரையா இருக்கும். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ராம ஹரே கிருஷ்ணா இப்படி சொல்றது ஒண்ணுமே சரியில்லை. ஒரு ரவுண்டு கூட சரியில்லைன்னு அர்த்தம். ரவுண்ட் இல்ல, ஒரு 1 டைம் சொல்றது சரியில்லைன்னு அர்த்தம். So there are people who are saying that way. நான் நம்மள சொல்ல யாரு சொல்றாங்க அப்ப அவளுக்கு தெரியாம அந்த மாதிரி சொல்றதுனால பிரயோஜனம் இல்லை. So they are not achieving anything. அவன் இவ்வளவு நாளா நம்ம பண்றேன், இவ்வளவு வருஷமா பண்றேன், ஏன் எனக்கு ஒண்ணுமே இன்னும் நற்கதிய தெரியவே தெரியாது. அடுத்த ஜென்மம் திரும்பி மனித பிறவையா போயிருப்போம் டெஃபினட்டா. ஆனா அவனுக்கு ஏன் இந்த மேல போறதுக்குள்ள இது ஏன் வரதில்லை அப்படின்னா பிகாஸ் his chanting is not proper. So கான்சென்ட்ரேஷன் வேணும், சொல்ற விதம் கரெக்டா சொல்லணும். அதாவது அந்த நாம அப்புறம் நம்ம படிக்கிறோம் இல்லையா, அதெல்லாம் நாம எல்லாம் கரெக்டா சொல்லணும். அதுலதான் வந்து பெனிஃபிட்டே இருக்கு. ஓகே, இப்ப எல்லா வகையான உயிரினங்களும் பிறப்பு இறப்பின் சுழற்சிக்கு உட்பட்டவையே. ஆயினும் ஜீவன் மனித பிறவியை அடையும் போது அவன் கர்ம சங்கிலியிலிருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பினை பெறுகிறான். கர்மா விகர்மா ஆகியவை பகவத்கீதையில் மிகவும் தெளிவாக விவரிக்கப்பட்டுள்ள 3வது சாப்டர். திரும்பி நீங்க 18 days கோர்ஸ் பண்ணும் போது நல்லா தெரியும். சோ நம்ம கிளாஸ்ல எவ்வளவு டைம் L2ல நிறைய டைம். சோ சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள கடமைகளுக்கு ஏற்ப செயல்படும் செயல்கள் கர்மா என்று அறியப்படுகின்றன. சாஸ்திரங்கள் சொல்லி இது மாதிரி பண்ணு அது மாதிரி பண்ணுன்னு, ஏன்னா பல நோக்கு செயல்கள் இருக்கு. அதனால அதெல்லாம் கர்மா. பிறப்பு இறப்பின் சூழ்ச்சியிலிருந்து ஒருவனை விடுவிக்கக்கூடிய செயல்கள் அகர்மா என்று அறியப்படுகிறது. இங்கிலீஷ்ல வந்து இன்ஆக்ஷன். இதெல்லாம் ஆக்ஷன். கர்மாங்கிறது ஆக்ஷன், இது வந்து inaction. That is as good as you have not done any action. ஏன்னா இந்த ஆக்ஷன் பண்ணாலும் ஒரு இது ஒரு கிடைக்கும், என்னது பிரதிபலன், இது ரியாக்ஷன் கிடைக்கும். ஆனா இதுல வந்து ரியாக்ஷன் கிடைக்காது. இது அகர்மா. வாட் இஸ் அகர்மா? பகவானை நினைத்து செய்யறது. எது பண்ணாலும் ஒரு ஹரே கிருஷ்ணா நாம சொல்லிட்டு பண்ணதான், ஆனா மனசார பண்ணணும். கர்மா கடனே எல்லாம் பண்ணணும். பகவானை நினைத்து தேங்க்யூ பகவானே அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு அர்ப்பணம் பண்ணிட்டு நம்ம பண்ணோம். அப்ப அது எல்லாமே நமக்கு வந்து அகர்மா ஆகிடும். எந்த செயல்கள் சுதந்திர துஷ்பிரயோகத்தினால் செய்யப்பட்டு ஒருவனை கீழ்நிலை உயிரினங்களுக்கு வழி நடத்துகின்றனவோ அச்செயல்கள் விகர்மா. எது பண்ணக்கூடாது அப்படின்னு கொடுத்திருக்காளோ அதெல்லாம் நம்ம பொய் சொல்றதா இருக்கட்டும், திருடுறதா இருக்கட்டும், அதெல்லாம் நம்ம பண்ண மாட்டோம். பக்தர்கள் எல்லாம் பண்ண மாட்டான். வேற ஏதாவது துஷ்பிரயோகம், சுதந்திரம் நமக்கு பகவான் கொடுத்திருக்க, அதை துஷ்பிரயோகம் பண்ணி நம்ம ஏதாவது பண்றோம்னாக்கா அதெல்லாம் விகர்மாவை கொண்டு போய் சேர்த்தும். அதுல என்னன்னாக்கா பாவ விளைவுகள் கிடைக்கும். இந்த 3 வகையான செயல்களில் ஒருவனை கர்மபந்தத்திலிருந்து விடுவிக்கும் செயல்களையே புத்திசாலி மனிதர்கள் விரும்புகின்றனர்.
இது வந்து கர்ம பந்தத்துல விடுவிக்கும், அகர்மா தான் விடுவிக்கும். இப்ப யார் புத்திசாலியா இருக்காளோ அவ என்ன பண்ணுவா, அக்கர்மாவை விரும்பி பண்ணுவா. அப்ப அக்கர்மா பண்ணனா என்னது, ஒரு கர்மாலே நான் பந்தப்பட்டுக்க கூடாது. அப்ப என்னது, ஒரு ஹரே கிருஷ்ணா சொல்லிடும், பகவானே இது உனக்கு அர்ப்பணம்ப்பா, எல்லாம் உன்னை நினைத்து நான் பண்றேன், உன்னை நினைச்சது எல்லாம் பண்றேன், உன் மேல நல்ல ஃபெய்த் இருக்கு, ஐம் ஜஸ்ட் சேயிங் ஹரே கிருஷ்ணா, நான் என்னோட வேலையும் பண்றேன். அதனால நமக்கு என்ன கிடைக்கும், அப்போ நான் வந்து எதிர்பார்ப்பே வைக்க மாட்டேன், இதனால பல நோக்கு செயல்களை நான் இன்வால்வ் ஆக மாட்டேன், பண்றதுதான் என்னோட டியூட்டியை தவிர அதோட என்ன இது ரியாக்ஷன் வரும் அது ஐம் நாட் கன்சர்ன். அதெல்லாம் நாட் வெரி ஈஸி டு சே. நம்மளால இது கொண்டு வரது கொஞ்சம் கஷ்டம் தான். ஆனா பகவான் பேர்ல நம்பிக்கையோட பண்ண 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 ஏன்னா கொஞ்சம் இண்டிகேஷன் எல்லாம் தெரியும் நமக்கு. ஆஹா, நான் ஒன்னும் அதெல்லாம் பிளான் பண்ணலையா, இல்ல நல்லா நடக்கிறதே, நான் பகவான்ப்பா கிரேட்டுப்பா, நான் பிளான் பண்ண கூட இந்த மாதிரி நடக்காது. அப்போ டோட்டலி சரண்டர். நீதான் என்னை விட பெரிய டிராமா எல்லாம் போட்டு நல்லா நீ பண்ணிடுறியே, அப்ப நான் என்னத்த பண்ணி நான் இவ்வளவு கூட பிடிச்சிருக்க முடியாது, நீ நல்லாவே பண்றப்பா, இனிமே நான் வேற ஒண்ணும் பார்க்க போறது இல்லை, நான் டோட்டலி உனக்குதான் சரண்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னும் பிளான் பண்ணாம எல்லாம் பகவான் நினைத்த பண்ணது. அந்த லெவலுக்கு நம்ம போகணும். அப்படி எப்போ வரும்னா பண்ண பண்ணதான் வரும். அண்ட் ஒரு இண்டிகேஷன்லயும் அவர் காட்டுவார் நமக்கு எப்படி. இதெல்லாம் பண்ணிட்டு பிறரை நோஸ் கட் பண்ணலாமா மாதாஜி? என்ன பிறரை நோஸ் கட் பண்ணலாமா? இதெல்லாம் பண்றாங்க, தெய்வ பக்தி வருது. நோஸ் கட் பண்றதுன்னா பிறர் மனசு நோகிற மாதிரி பேசுறது, இதெல்லாம் பண்றாங்க, பண்ணக்கூடாது. சில பேர் பண்றாங்கல்ல, அதெல்லாம் செய்யலாமா? செய்யக்கூடாது, பண்ணக்கூடாது. நானே எவ்வளவு வாட்டி பண்றேன், இப்போ இன்னைக்கே உங்களுக்கு பண்ணேன் நான். பேசாதீங்க, என்னெல்லாம் ஒண்ணும் நீங்க பண்ணல, நீங்க வேற. இல்ல நான் எனக்கு தோணித்தேன், நான் அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, அதெல்லாம் நோஸ் கட்டோட சேர்த்தே கிடையாது. அதெல்லாம் பகவான் பாத்துட்டு பாரோன்னு. கர்மான ஒண்ணு இருக்கு. இப்ப என்ன சொல்றது, நான் ஒரு பொறுப்புல இருக்கிறதுனால எனக்கு சொல்ல வேண்டிய நிர்பந்தம் வந்துடுது. ஆனா அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்லல, கரெக்டா படிக்கிறதுக்கு இது பண்ணீங்க, முன்னாடி நீங்க எதுவுமே பண்ணல. அது மாதிரி யாருமே வந்து ஒருத்தரை வந்து ஒரு இதா சொன்னோம்னா அங்க உள்ள அங்க இருக்கிற ஒரு பரமாத்மா நம்ம இழிவுபடுத்தணும்னு தான் அர்த்தம். எனக்குள்ள அதே பரமாத்மா தான் உங்களுக்குள்ளே இருக்கார், அவரையே நான் இன்சல்ட் பண்ணாப்புல பேசிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வருத்தம் வரும் நமக்கு. ஐயோ அப்படி பண்ணிருக்க கூடாதோ, பேசிருக்க கூடாது. அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, என்ன பண்றது, நீங்க எதுவும் பண்ணலன்ட்டல்ல, அப்ப அதை நான் செய்யக்கூடாது, நீங்க பண்ணாம இருக்கணும்னா நான் அது எதுவும் பிரச்சனை வரும். மனசாரையும் யாரையும் கெடுதல் நினைக்க கூடாது, செயலாலையும் இல்லை, வார்த்தையாலும் இல்லை. மூன்று யாரையும் டீஸ் பண்ண கூடாது, யார் மனசு நோகிற மாதிரி பண்ண கூடாது, பத்தி அடுத்தவங்கள்ட்ட பேசக்கூடாது. அச்செயல்கள் விகர்மா என்று அறிவு. அப்ப எதுக்கு பண்ணக்கூடாது, அதெல்லாம் விகர்மா. இந்த மூன்று வகையான செயல்களில் ஒருவனை கர்மபந்தத்திலிருந்து விடுவிக்கும் செயல்களையே அந்த மாதிரி மூணும் வந்து தெரிஞ்சுட்டு ஒரு பந்தத்திலையும் நான் சிக்கிக்காம நான் புத்திசாலித்தனமா நான் இருக்கணும். அந்த மாதிரி மனிதர்கள் யாரு விரும்புகிறார்களோ அந்த சாதாரண மனிதர்கள் நல்ல காரியங்களை செய்து அதற்கான அங்கீகாரத்தை பெறுவதன் மூலமாக இவ்வுலகிலோ ஸ்வர்க்கத்திலோ உயர்ந்த வாழ்க்கை தரத்தையோ அடைய விரும்புகின்றனர். ஆயினும் மிகவும் முன்னேறிய மனிதர்கள் பிரபுபாதா, எப்போ இந்த மாதிரி முன்னேறிய மனிதனா ஒன்ன பிரபுபாதா நினைச்சுக்கலாம். ஆயினும் மிகவும் முன்னேறிய மனிதர்கள் செயல்களிலிருந்தும் அதன் விளைவுகளிலிருந்தும் ஒட்டுமொத்தமான விடுதலை பெற விரும்புகின்றனர். நல்ல செயல், தீய செயல் ஆகிய இரண்டு செயல்களுமே ஒருவனை பௌதிக துன்பங்களுக்குள் சமமாக பந்தப்படுத்துகின்றன என்பதை புத்திசாலி மனிதர்கள் நன்கு அறிவர். அதன் விளைவாக நல்ல செயல், தீய செயல் ஆகிய இரண்டின் விளைவுகளிலிருந்தும் தங்களை விடுவித்துக் கொள்ள செயலை அவர்கள் நாடுகின்றனர். அத்தகைய விடுதலை தரக்கூடிய செயல் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் பக்கங்களில் இங்கே விவரிக்கப்பட்டுள்ளது. நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லா இருக்கும் இந்த ஃபில்ம் முடிக்கிறது வரைக்கும். ஆனா we should have the patience listening, கரெக்டா இது உட்கொள்ளணும். இப்ப நீங்க நடுவில் தெரியாதது கேட்கலாம், பட் நம்ம என்ன ஆகும்னா நம்ம பேசும்போது என்ன டிஸ்டர்ப் ஆயிடும். நம்ம இதுல வந்து என்ன கொடுத்துருக்கான்னு சொல்லிட்டு அப்படியே கிராஸ்பிங் அப்படியே கொண்டு செல்லணும், நம்ம மைண்ட்ல ஏற்றிக்கணும். அப்ப இன்னும் நல்லா எல்லாம் படிச்சானா நல்லவங்களா ஆயிடுவாங்க இல்ல மாதாஜி? ஆமா ஆமா. உபனிஷத்துகளின் சாரமாக கீதோபனிஷத் என்று சில நேரங்களில் அறியப்படக்கூடிய பகவத்கீதை. எல்லா உபனிஷத்தும் சாரம் தான் கீதோபனிஷத். வாட் இஸ் பகவத்கீதா? என்னது கீதோ உபனிஷத் தான். எல்லா உபனிஷத்தோடு சாரமா அதுக்குள்ள கொடுத்திருக்கு என்று அறியக்கூடிய பகவத்கீதை ஸ்ரீ கிருஷ்ணா ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் உபதேசங்கள் மேலும் விரிவாக விளக்கப்பட்டுள்ளன. வேத சாஸ்திரங்களில் குறிப்பிடப்பட்டுள்ள முறையான கடமைகளை நிறைவேற்றாமல் நைஷ்கர்மிய அல்லது அகர்ம நிலையினை அடைய முடியாது. நைஷ்கர்மியான என்னது? பகவானுக்கு வேண்டி செயல் புரியாது. அப்ப இதெல்லாம் தெரியாம வேத சாஸ்திரங்கள்ல என்னெல்லாம் கொடுத்திருக்கு, பகவத்கீதாலாம் படிக்காம ஒருத்தன் வந்து நிஷ்காமத்துல நான் இருக்கேன்னா அவனால முடியாது. நிஷ்காமம் எப்போ வரும்? பகவத்கீதா தான் A ஃபார் ஆப்பிள், B ஃபார் பால் அங்க படிச்ச அப்புறம் தான் சென்டென்ஸ் ஃபார்மேஷன், இது என்னது
ஆல்பா இது என்னது பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச், கிராமர் இதெல்லாம் அப்படிதான் வரும் இல்லையா? முதல்ல வேர்ட்ஸ் தான் நம்ம படிக்கணும். அதே போலதான் வேத சாஸ்திரங்கள் என்ன கொடுத்திருக்கோ அதை வந்து முறைமையா முறையா கடமை மாதிரி அதை வந்து படிக்கணும். அது படிக்கலைன்னா நைஷ்கர்மியா அல்லது அகர்மா நிலையினை அவன் வந்து அடைய முடியாது. நைஷ்கர்மியா என்னது? பகவான் நிஷ்காம கர்ம யோகத்தை தான் நைஷ்கர்மியா. நிஷ்காமனா என்னது? நான் எனக்கு வேண்டி செயல்படலை, எனக்குன்னு ஒரு இது கொடுத்திருக்கீங்க, ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கீங்க, உங்களை நினைத்து நான் பண்றேன். நீங்க எனக்கு ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கீங்க, அது எப்படி வழி நடத்தணும்னு சொல்லிட்டு நீங்க தான் யூ ஷுட் கைடு மீ. ஒரு நாளும் நீங்க கைடு பண்ணுங்க. நான் வந்து பக்தி பண்றேன், எனக்கு தெரிஞ்ச ஒரு விதத்துல நான் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா யூ பி தேர் வித் மீ கிருஷ்ணா, என் கூட இரு, எனக்கு நல்வழி காட்டு. அந்த மாதிரி பண்ணிட்டே இருந்தோம்னாக்கா அதெல்லாம் தான் வந்து அகர்மா லெவல்ல நம்மளுக்கு கொண்டு போய் நிற்கும். அப்ப எப்படி நைஷ்கர்மியா வந்து இந்த வேத சாஸ்திரங்கள் நம்ம பகவத்கீதை எல்லாம் படிச்சப்பறம் தான் இதெல்லாமே வரும் நமக்கு. பகவத்கீதையில் 3.9 வரைக்கும் முழுமுதற் கடவுள் கூறுகிறார். மனிதன் படிப்படியாக பரம உயிர்வாழியின் அதிகார தன்மையை உணர்வதற்கு உகந்தார் போல் அவனது செயல்படும் திறனை இந்த இலக்கியத்தால் நெறிப்படுத்த முடியும். இதெல்லாம் படிச்சாதான் வந்து படிப்படியா வந்து இம்ப்ரூவ் ஆயிட்டு வருவோம். அவன் பரமபுருஷ பகவானுடைய வாசுதேவர் அல்லது கிருஷ்ணருடைய அதிகாரத்தன்மை எப்போது உணர்கின்றானோ அப்போது அவன் முறையான அறிவின் தளத்தினை அடைந்துள்ளதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். எப்போ அது புரிய வரும்? ஸ்டார்டிங்ல வராது. ஸ்டார்டிங்ல இருந்து கிருஷ்ணா ஒரு கடவுள், ஓகே பண்ணணுமா, சரி பண்ணலாம், ஓகே எவ்வளவு பண்ணணும், இவ்வளவு பண்ணுமா, சரி பண்றேன், அட்டென்ட் பண்ணுமா, சரி. ஆனா பண்ண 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 என்ன ஆயிடும்? ஒரு பக்தி வந்துடும். ஆஹா பகவான் இருக்காரு, பகவான் நிவேதனம் நம்ம சாப்பிடுறோமோ இல்லையோ, எனக்கு பத்தி இல்ல, ஆனா பகவான் என்ன பண்ணுவாரு? அப்படி காத்தால் பால் வைக்கணுமே. நான் வந்து இப்போ நேத்த பால் இருக்கு, எல்லாம் இருக்கு நம்ம வீட்டுல, ஓகே ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன். ஆனா வந்து நமக்கு காஃபிக்கோ நீங்க என்னெல்லாம் இப்ப குடிக்கிறீங்களோ அதெல்லாம் பூஸ்டோ ஹார்லிக்ஸோ டீயோ காஃபி என்ன குடிக்கிறீங்களோ, ஆனா பகவானுக்கு நிவேதனம் பண்ணுமே, அதுக்கு நேத்தத்தை பால் வைக்க முடியாது. அதுக்கு வேண்டி நான் வந்து கால் லிட்டர் அதாவது கொஞ்சம் வாங்கி பகவானுக்கு நிவேதனம் பண்ணுமே, அதுக்கு வேண்டி நம்ம பண்ணணும். சரி நேத்தத்தை சாப்பிடுறோம், ஏன்னா வேஸ்ட் பண்ண முடியாதுன்னு. பட் இன்னைக்கு பகவானுக்கு நிவேதனம் பண்ணமே, என்ன பண்ணலாம்? அதான் ஃப்ரூட்டை வச்சு அப்படி இல்லையா, நானும் தான் சாப்பிடணுமே. அப்போ அதுக்கு வேண்டி கொஞ்சமாவது எடுத்து சமைச்சு ஒண்ணும் இல்லையா, ஒரு சாதம் வச்சு அதுக்கு நெய் ஊத்தி ஒரு துளசி இலை போட்டு பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாம வரும். சோ நமக்கு அந்த பொறுப்பு வந்துடுது, பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணு. ஏன்னா பகவான் இருக்காருன்னு சொல்லிட்டு அந்த ஒரு இது நமக்கு தோண ஆரம்பிச்சிடும். நம்ம வந்து முள்ள அதுல பூந்து பண்ணும்போது வரும். சோ மனிதன் படிப்படியாக பரம உயிர் வாழியின் அதிகாரத்தன்மையை உணர்வதற்கு உகந்தார் போல் அவன் செயல்படும் திறனை இந்த இலக்கியத்தால் நெறிப்படுத்த முடியும். இதை ஈஷோபனிஷத்துல அவ்வளோட்டாலே நம்ம வந்து பண்ணிட்டோம் மாதிரி வந்துதான் இருக்கும். திரும்பி இந்த ஈஷோபனிஷதும் பண்ணி முடிக்கும் போது என்னன்னா இன்னும் நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ல வந்துடும். அவன் பரமபுருஷ பகவானுடைய வாசுதேவர் அல்லது கிருஷ்ணருடைய அதிகார தன்மை எப்போது உணர்கின்றானோ அப்போது அவன் முறையான அறிவின் தளத்தினை அடைந்துள்ளதாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இந்த தூய்மைப்படுத்தப்பட்ட நிலையில் ஜட இயற்கையின் சத்வ ரஜோ தமோ குணங்கள் செயல்பட இயலாது. அந்த டைம்ல என்னது, நான் சத்துவ குணத்தை இருக்கேன் அதனால பகவத்கீதா அட்டேன், அதெல்லாம் இல்ல. நமக்கே ஒரு சுதந்திரம் கொடுத்திருக்கார். சத்துவ குணமாகட்டும் ரஜோ குணமாகட்டும் தமோ குணம் எல்லாத்தையும் விட்டு ஒழிந்து நான் பகவானுக்கு வந்து இல்ல சேவை பண்றேன், அந்த லெவல்ல நம்ம வந்துருவோம். ஒண்ணும் நம்மளை ஸ்டாப் பண்ணாது. தூக்கம் வரும், தூங்கிருக்கவே மாட்டோம். ராத்திரி எல்லாம் டிராவல் பண்ணிருப்போம், ஏதோ ஊருக்கு போயிருப்போம். இப்ப நான் ஜெயந்தி மாதா நினைச்சு சொல்றேன், ராத்திரி தான் டிராவல் பண்ணிருக்காங்க வச்சுக்கலாம். அவங்க ஏதோ அந்த ஊர்ல இருந்து ஊருக்கு வந்திருக்காங்க, அவங்க ஊர்ல இருந்து ராத்திரி தான் டிராவல் பண்ணிருப்பேன். இன்னும் காலையில இல்ல எனக்கு மங்களாரத்தி பார்க்கணும், இல்ல எனக்கு தான் தூங்கவே இல்லையே, சரி எல்லாத்தையும் விட நான் தூங்க போறேன், பண்ணி 10 மணிக்கு தான் எந்த போறேன் தோணாது. ஏன்னா அந்த டைம்ல நம்ம ஆல்ரெடி நம்ம அவ்வளவு ஊறி போயிருக்கோம். இல்லையே 4:30 மணிக்கு, நான் இப்பதான் 4 மணிக்கு வீட்டுக்கு வந்திருக்கேன், இப்ப நான் தூங்க போலன்னா இல்ல 4:30 மணிக்கு இது இருக்கேன், மங்களாரத்தி இருக்கேன், அதை பார்க்கணும். அப்புறம் காலையில இருந்து பகவானுக்கு பால் நைவேத்தியம் பண்ணுமே, அதுக்கு நான் குளிச்செல்லாம் பண்ண வேண்டாமா, அது பண்ணும். இதேதான் நம்ம பண்ணிட்டு போய் நம்ம உடலோட என்னது அந்த தமோ குணம் சொல்லணும். தூக்கம் அப்படி கண்ணு இருக்கும், அதெல்லாம் பரவாயில்ல, தலைக்கு குளிச்சுட்டேன்னா எல்லாம் ஃப்ரெஷ்னஸ் வந்துடும். அப்படி பண்ணி நம்ம வந்து எப்பவுமே என்னது பகவானுக்கு தான் இம்பார்ட்டன்ஸ் அந்த மாதிரி கொடுக்குற நிலையில வந்துடும். ஆல்ரெடி நம்ம வந்துட்டோம் தான் நினைக்கிறேன். எல்லாம் ரஜோகுணம் தமோ குணம் எல்லாம் விட்டு போயாச்சு, நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா போறது. ஃபுல்லா போகாது, நம்ம உடலை எடுத்துட்டு இருக்கிறதுனால போகாது. இருந்தாலும் முன்னாடி ஒரு 4-5 மாசம் முன்னாடி இருக்கிறதுக்கு இப்போ எல்லாருமே நம்ம கிளாஸ்ல இருக்கிறவங்களோட எல்லாத்துக்குமே நான் சொல்றேன், எல்லாருமே நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தான். இன்னுமே இம்ப்ரூவ் பண்ண இதெல்லாம் ஒண்ணுமே போராது. ஆல் இன் பேசிக் ஸ்டேஜ் தான், இன்னும் நிறைய நம்ம பண்ணணும். மாதாஜி காலையில குளிச்சா ஒத்துக்கல மாதாஜி. என்ன மாதாஜி? காலையில வெடிகாத்தால குளியல் போட்டா ஒத்துக்கல மாதாஜி. மாதாஜி உங்களோட டவுட் எல்லாம் கிளாஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேளுங்க மாதாஜி. கேட்க மாட்டேங்குது எனக்கு. நீங்க கிளாஸ் முடிஞ்சுட்டு நம்ம ரெக்கார்ட் எல்லாம் ஸ்டாப் பண்ண அப்புறம் நம்ம பேசலாம் மாதாஜி. அது இன்னும் 15 நிமிஷத்துல முடிக்கிறேன்.
ஓகேவா? இது திரும்பி திரும்பி மேலேயே படிக்கிறேன். ஓகே, தமோ குணங்கள் செயல்பட இயலாது. இது அவனால் நைஷ்கர்மிய நிலையின் அடிப்படையில் செயல்பட முடியும். அப்ப வந்து டோட்டலா அந்த ரஜோகுணம் தமோ குணம்லாம் அவனை வந்து அழுத்தாது. அவன் நைஷ்கர்மியம் எல்லாமே நான் பகவானை நினைத்து பண்றேன். எனக்கு வந்து நல்லா தெரியறது பகவான் என் கூட இருக்கார். நிறைய விஷயங்கள்ல எனக்கு இண்டிகேஷனும் தெரியறது. அவர் என்ன ரொம்ப சந்தோஷமா வச்சுக்கிறார். எல்லாம் நல்லது நடக்கிறது. நான் அது பண்ணணும்னு நினைச்சா கூட இவ்வளவு நல்லா வராது. அவர் ரொம்ப நல்லா பண்றார். அவரை நான் நம்பிட்டு இருந்தா போகணும்னு சொல்லிட்டு அந்த நிலையில வந்துடும். அந்த மாதிரி அடிப்படையில் செயல்பட முடியும். அத்தகைய செயல் இறப்பின் சுழற்சியினுள் பந்தப்படுத்துவது. அந்த மாதிரி இருக்கிறவன் என்னது திரும்பி திரும்பி இந்த பந்தப்படுத்தும் வாழ்க்கையில அவன் வரமாட்டான். உண்மையில் பகவானுக்கு பக்தி தொண்டாற்றுவதை தவிர யாரும் எந்த செயலையும் செய்ய வேண்டியதில்லை. ஆனாலும் மம்மன் சாப்பிடணும், அதுக்கு வேண்டி வேலைக்கு போறான். ஆனாலும் இந்த பேக் ஆஃப் யோர் மைண்ட், சரி நான் அது சாப்பிடறதுக்கு வேண்டி ஏதோ பணம் சம்பாதிக்கிறதுக்கு போறேன். ஆனா என் மனசுல என்ன இருக்கணும்? பகவானுக்கு எப்ப நான் பகவானை வந்து நிறைய வழிபடணும். பேரு புகழுக்கு இல்லை, என் மனசுல அது தோன்றது அவரை நான் திருப்தி பண்ணணும். மெயினா பகவானை திருப்தி பண்ணணும். அந்த ஒரு எண்ணம் நம்ம கிட்ட இருந்தா போதும். இருப்பினும் செய்யப்பட வேண்டியதில்லை. இருப்பினும் வாழ்வின் கீழான நிலைகளில் பக்தி தொண்டின் காரியங்களை ஒருவனால் உடனடியாக செயல்படுத்த முடியாது. டோட்டலி எங்கராஜ காலையில இருந்து நான் வச்சனை பண்ணிட்டு இருக்கேன், அதெல்லாம் முடியாத காரியம். நமக்கு நம்மளோட வேற டியூட்டிஸ். அவனால் பலநோக்கு செயல்களை முற்றிலுமாக நிறுத்தவும் முடியாது. கட்டுண்ட ஆத்மா புலனுணர்ச்சிக்காகவே செயல்பட பழகியுள்ளார். உடனடி நன்மை, ஏதோ இம்மிடியேட் ஒரு பெனிஃபிட் கிடைக்கிறதா அது பண்ண விருப்பப்படுவான். விரிவுபடுத்தப்பட்ட நன்மை என்று சுயநல நன்மைக்காகவே செயல்படுகிறான். எனக்கு எது நல்லது, இம்மிடியேட்டா எனக்கு இது கிடைக்குமா, சரி இதை பண்ணிடலாம். அது வந்து சுயநலத்துக்கு வேண்டிய பண்றோம். சராசரி மனிதன் தன்னுடைய சொந்த புலன்களின் இன்பத்திற்காகவே வேலை செய்கிறான். புலனின்பத்தின் இந்த கொள்கை எப்போது அவனை சார்ந்த சமுதாயம், நாடு அல்லது எல்லா வகையான மனிதர்களையும் உள்ளடக்கி விரிவுபடுத்துகிறதோ, எல்லாமே சேஞ்ச் ஆகி எல்லாம் அவனுக்கு சாதகமா அமைகிறதோ, அப்போது இக்கொள்கையானது பொதுநல தொண்டு, சமூக தொண்டு, பொது உடைமை, தேசியவாதம், மனித நல தொண்டு எல்லாம் சோசியலைஸா எனக்கு மாத்திரம் இல்ல, நான் எல்லாத்துக்கும் வேண்டி நல்லதுக்கு நான் பாடுபடுறேன். பொது நல தொண்டு, சமூக தொண்டு, அந்த மாதிரி பொது உடைமை, தேசியவாதம், மனித நல தொண்டு என பல்வேறு வசீகரமான பெயர்களால் அறியப்படுகிறது. இத்தகைய தொண்டுகள் நிச்சயமாக கர்ம பந்தத்தின் மிகவும் வசீகரமான வடிவங்களே. அது என்னது, நம்ம பண்றோம், எனக்கு நல்லது இருக்கு, நான் எல்லாருக்கும் நான் பண்றேன் அப்படின்னு. ஆனா அதுல என்ன ஆகுது, கண்டிப்பா கர்ம பந்தத்தை நம்ம விடுவோம். ஏன்னா அதுலயும் வந்து நான் வந்து இந்த பரோபகாரம் பண்றேன் போது அதுல வந்து ஏதோ ஒரு ஃபேமஸ், ஏதோ பேர் வரும், புகழ்ச்சி வரும். அப்ப அதுல எல்லாம் நம்ம வந்து எதிர்பார்க்க ஆரம்பிக்கும். சோ இந்த மாதிரி இருந்தது நிச்சயமாக கர்மபந்தத்தின் மிகவும் வசீகரம். அதெல்லாம் கர்மபந்தத்தை அட்ராக்ட் பண்றதுதான் அதெல்லாம். அதுக்கு நம்ம வந்து சோசியல் இதுல எல்லாம் பண்ணக்கூடாதுன்னு கிடையாது, பண்ணலாம். ஆனா இது எதுவுமே என்னது வெளியில நம்ம பண்றோம்னு தெரியாம உள்ளூர் உட்காந்து எல்லாருக்கும் டிமோட்டிவேட் பண்ணிட்டு உட்காந்து. அது எத்தனை விட பேர் பண்றா, ஃபர்ஸ்ட் பேனர் வைக்கிறியா, இன்னொரு பெரிய கட் அவுட் வைக்கிறியா, அதுலதான் அவங்க இன்ட்ரெஸ்ட் வைப்பாங்களே தவிர நான் பண்ற யாருக்கு தெரிய வேண்டாம் மாதிரி ஆச்சு. ஆனால் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் வேத அறிவுரை யாதெனில், ஒருவன் மேலே குறிப்பிடப்பட்ட தொண்டுகளுக்காக உண்மையிலேயே வாழ விரும்பினால் அவன் தொண்டுகளை கடவுளை மையமாக வைத்து நிறைவேற்ற வேண்டும். என்ன பண்ணுவோம், நிறைய பேர் இப்போ இருக்காங்க. இப்போ நம்ம வந்து பார்த்துதான் இருக்கோம், பாலிடிக்ஸை பத்தி நம்ம இப்போ டிஸ்கஸ் பண்றது இல்ல, இருந்தாலும் நம்ம பாக்குறோம். நம்ம தமிழ்நாடா இருக்கட்டும், ஏதோ ஒருத்தன் இருக்கான் இல்லையா, அவனும் வந்து இப்ப நல்ல பொது நலத்துக்கு வேண்டி பண்ணறான். அவனோட பேரு புகழுக்கு இல்லை, இருந்தாலும் அவன் பேர் புகழ் வருது, இருந்தாலும் வந்து அவ்வளவு இதா பண்றான். நாட்டுக்கா இருக்கட்டும், நிறைய பேர் இப்ப வந்து நிறைய அப்படியே உழைச்சுட்டு இருக்காங்க. சோ அவங்களெல்லாம் ஜெயிக்க வைக்கணும் நம்ம. அந்த மாதிரி இருக்குன்னாதான் அப்ப ஈஷோபனிஷத்துல இந்த மாதிரி வேத அறிவுரை யாதெனில், ஒருவன் மேலே குறிப்பிடப்பட்ட தொண்டுகளுக்காக உண்மையிலேயே வாழ விரும்பினான். தேசத்தொண்டு, நாட்டு தொண்டு, சோசியல் இதெல்லாம் பார்த்தோமே, அவன் தொண்டுகளை எப்படி செய்யணும், கடவுளை மையமாக வைத்து நிறைவேற்ற வேண்டும். நான் கடவுள் என்னை ஒரு நியமனம் பண்ணியிருக்காரு, என்னை வந்து ஏற்பாடு பண்ணிருக்காரு, நீதான் இதெல்லாம் பார்க்கணும். சரி பகவான் எனக்கு ஒரு இது கொடுத்திருக்கியா, யூ மேட் பி ரெஸ்பான்சிபிள், ஐ வில் டூ இட் பிகாஸ் யூ சோஸ் மீ. நீ எனக்கு அந்த காரியம் கொடுக்கலாம்னு நான் பண்ணிருக்க முடியாது. என் மூலமா அதெல்லாம் பண்ணணும்னு நீங்க விருப்பப்படுறீங்களா, எஸ் நான் பண்றேன். ஆனா என்னோட தற்பெருமைக்கோ என்னோட பேருக்கோ அந்த மாதிரி நம்ம பண்ணக்கூடாது. அந்த மாதிரி பண்ணிட்டோம்னா என்ன, திரும்பி கர்ம பந்தத்துல விழுந்துருவோம், வேற ஒண்ணும் இல்ல. அப்ப அது வந்து நம்ம அவாய்ட் பண்ணணும், ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கும். நான் மியூட்டே பண்ணிடுறேன். சோ அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். நமக்கு தெரியாமயே நம்ம வந்து ஒரு இது என்னது ஒரு அட்ராக்ஷன் வந்துருவோம். நம்ம எல்லாம் தொண்டு நிறைய வாழ்க்கையில ஹெல்ப் பண்ணி அது பண்ணும்போது நம்ம தெரியாமையே நம்ம வந்து ஒரு என்னது ஒரு பவர் நமக்கு வந்தா போதையும் எல்லாரும் என்ன மதிக்கிறாளோ, அவன் பார்க்கவே இல்லை, நான் தான் வந்திருக்கேன் என்ன தெரியல அவனுக்கு, அந்த மாதிரி எல்லாம் ஒரு வந்துரும். அப்ப நம்ம அதெல்லாம் கர்ம பந்தாதான்.
சோ அப்ப என்ன ஒண்ணு நான் பண்ணவே மாட்டேன், நான் என் வீட்டுக்கு மாத்திரம் பண்றேன், அதுவும் பண்ணக்கூடாது. we have to help others. ஆனா அந்த இதுல மாத்திரம் விடாம பார்த்துக்கணும். சோ செயல்களை ஈஷாவாசி கடவுளை மையமாக வைத்து செயல்படும் கருத்தினை கருத்திற்கு ஏற்ப நிறைவேற்றினால் அப்போது அவன் இல்லறத்தவனாக, பொதுநல தொண்டனாக, சமூக சேவனாக, பொது உடைமையவாதியாக, தேசியவாதியாக பண்ணலாம். எப்படி பகவானின் மையமா வச்சு, ஆனா பகவானுக்கு பேர்ல பண்ணா போதும். எனக்குன்னு ஒரு பேர் புகழ் வேண்டாம், இல்ல நீங்க பகவானுக்கு வேண்டி பண்ணணும். அல்லது மனித நல தொண்டனாக வாழ்வதில் எந்த தீங்கும் கிடையாது. அப்படிப்பட்டவன் எவ்வளவு பேர் இருக்காங்க. ஆனா இப்ப வந்து கொஞ்சம் பொலிட்டிக்கல் சீன்ல பார்க்கலாம், கொஞ்சம் பேர் இருக்காங்க, பார்க்கலாம். அப்போ நம்ம அதனாலதான் நம்ம நாடு கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறிண்டு வருது. அதையும் நம்ம பார்க்கலாம் இல்லையா. நிறைய இருக்கு, இன்னமும் நிறைய நம்ம கஷ்டம் தான் பட்டு இருக்கோம். நிறைய விலைவாசி இருக்கு, எல்லாம் இருக்கு. நம்ம வீட்டுல தண்ணி வரலன்னா போயிட்டு நம்ம அப்படி சொல்லுவோம். டெல்லியில இருக்கிறவங்க போயிட்டு நம்ம அவனுக்கு என்ன மூளை இல்லையா, அவன் என்னத்த பண்ணா, என் வீட்டுல தண்ணி வரல, என்னோட பைக்குக்கு நான் வந்து இவ்வளவு பெட்ரோல் நான் ஊத்துறேன், அவனுக்கு என்ன எவ்வளவு கம்மியா இருந்தது 7-8 வருஷம் முன்னாடி, இப்ப எவ்வளவு ஏத்திட்டான். ஏன்னா நம்ம பைக்குக்கும் நம்ம காருக்கும் பெட்ரோல் ஊத்துறதுல அவன் தான் பொறுப்பு. நம்ம வீட்டுல கேஸ் அடுப்பு எரியணும், அதுக்கு இவ்வளவு விலைவாசி எடுத்து அவரை எவ்வளவு திங்ஸ் அவன் வந்து மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. சோ மெனி திங்ஸ். சோ நம்ம வந்து ஓவரால் பார்த்ததுனாக்கா there is a good ஒரு இம்ப்ரூவ்மெண்ட். அப்ப அந்த நல்லா பண்ணுவோம். அட்லீஸ்ட் நம்ம ஜெனரேஷன் நம்ம பார்க்கல, அடுத்த ஜெனரேஷன் நல்லா வாழ்வாங்க. அடுத்த நம்ம பசங்க எல்லாம் நம்ம இது முடிஞ்சிடும். அவங்க வந்து வாழும்போது என்னது 70 வருஷம் 80 வருஷம் முன்னாடி நம்ம நாடு எப்படி இருந்தது, அந்த மாதிரி ஒரு நாடு ஆகும். அந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து வேலை பண்ணிக்கணும் இல்ல. நிறைய குரூப் ஆஃப் பீப்புள் இப்ப வேலை பண்றாங்க, சரி. ஆனா இம்மிடியேட்டா ஓவர் நைட்டா சேஞ்ச் பண்ணி எல்லாம் நல்லது வருமா, வராது. ஏன்னா அவ்வளவு வருஷமா நம்ம வந்து ஒரு ஆட்சியில ஒரு இதுல எல்லாம் இருந்திருக்கோம். இதுலயும் வெளிப்பட்டு நம்ம ஜென்மம் போட்டோம், அடுத்த ஜென்மமாவது அவளாவது நல்லா இருப்பாங்க. அதை நினைச்சு நம்ம வந்து அப்ரிஷியேட் பண்ணி விஷயம். சோ கடவுளை மையமாக கொண்ட செயல்கள் மிகவும் மதிப்பு வாய்ந்தவை என்பதால் அத்தகைய செயல்கள் மிக குறைவாக இருந்தால் கூட அவற்றினால் ஒருவனை மாபெரும் அபாயத்திலிருந்து காப்பாற்ற முடியும். சோ பகவானை நினைத்து ரொம்ப கம்மியா ஒரு செயல் தான் என்னால் பண்ண முடியும்னாலும் பரவாயில்ல. ஆனா அவனை வந்து இது கமிட்டிங் செயல் நிறைய ஒரு பெரிய பாவத்துல இருந்து பல நோக்கு செயல்கள், அதான் கர்மாலேருந்து அவனை வந்து மீட்டும் என்று பகவத்கீதை 2.40 பகவான் கிருஷ்ணர் கூறியுள்ளார். வாழ்வின் மிகப்பெரிய அபாயம் என்பது என்னது, அபாயம் விழதான். பிறப்பிறப்பின் பரிணாம சுழற்சி மீண்டும் 84 லட்சத்துல ஏதோ நான் பிறந்துருவோம். அதுல இருந்து தான் பெரிய ஒரு இது கேட்ச். அதுல இருந்து நம்ம வந்து விடுபடணும்னாக்கா அந்த கர்மா ப்ராப்பரா நம்ம வந்து அக்கர்மால நம்ம செயல்படணும். இந்த மாதிரி 84 லட்சம் வகையான உயிரினங்களுக்கு மத்தியில் வீழ்ச்சி அடையும் அபாயத்தை குறிக்கிறது. ஒருவன் தன்னுடைய மனித பிறவியினால் வழங்கப்பட்ட ஆன்மீக வாய்ப்பினை ஏதோ காரணத்தினால் தவறவிட்டு, ஆன்மீக இது என்னது, ஹியூமன் பீயிங்கா பிறந்துட்டு இல்ல எனக்கு வந்து மாமிசம் சாப்பிட்டோம், அனிமல், அப்ப அனிமல் லைஃப் தான் உனக்கு வாழணும்னா அப்ப there is a waste giving your human life. இந்த போ, நீ வந்து ஒரு புலியா போ, சிங்கமா போய் அனுப்பிடுவேன் பகவான். இல்ல நியூடிட்டி, எனக்கு துணி சின்னதா போட்டுக்கதான் முடியும், உடலை காட்டணும், ஓகே போ, நான் மரமா போ, இல்ல சோம்பேறியா தான் இருக்கணும், சரி போ, என்னது பேர் கரடியா போ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் சான்ஸ் இருக்கு நமக்கு. ஆனா 4 தான் கொடுத்திருக்கா, நிறைய இருக்கும் அந்த மாதிரி. சோ அக்கார்டிங் டு அவர் ஆக்ஷன் நமக்கு வந்து கிடைக்கும். சோ இந்த அபாயம் இருக்கு, வீழ்ச்சி அடையும் அபாயத்தை குறிக்கிறது. ஒருவன் தன்னுடைய மனித பிறவியினால் வழங்கப்பட்ட ஆன்மீக வாய்ப்பினை, ஏன்னா இந்த ஆன்மீகம் வந்து நம்மளாலதான் முடியும். நம்ம நாயை வளர்த்தோம், குதிரை வளர்த்தனோம், கிளிய வளர்த்தினா கூட அது வந்து ஹரே கிருஷ்ணா சொல்லுமே தவிர பக்தி வராது. சோ நம்ம ஆன்மீக வாய்ப்பு நம்ம ஹியூமன் பீயிங்க்கு தான் இருக்கு. அதை நம்ம தவற விட்டோம்னா, ஏதோ காரணத்தை நம்ம தவற விட்டு பரிணாம சுழற்சியினுள் மீண்டும் வீழ்ச்சி அடைந்தால் அவன் மிகவும் துரதிர்ஷ்டசாலியாக கருதப்பட வேண்டும். நல்ல ஒரு வாழ்க்கை அமைச்சு நல்ல ஒரு இது இருந்தாலும் நீ திரும்பி இதை வந்து விழவியே. இது வந்து நாட் ஓன்லி ஆன்மீகத்துல இருக்கா, இதனால நான் பண்றேன், நான் அங்க போயிட்டு படிச்சேன், அங்க வந்து ஸ்லோகம் படிச்சேன், நான் இத பண்ணேன், நான் அதுல இருக்கேன், எல்லாம் கர்மால கொண்டு போய் சேர்த்துடும். திருப்பி அப்ப என்னது, திருப்பி பலன் தான் கிடைக்கும். திருப்பி நம்ம பிறவி எடுத்துட்டே தான் இருக்கும். நான் தான் இவ்வளவு எல்லாம் பண்றேன்னு ஏன் திருப்பி பிறவி வரணும். இன்கேஸ் இஃப் யூ ரிமெம்பர், நான் இவ்வளவு 4 ஜன்மமா இதெல்லாம் தான் பண்ணிருக்கேன். என்ன பண்ணியிருந்த, கர்மா தான் பண்ணியிருந்த. கர்மா வந்து நம்மளை வந்து இதை விடுவிக்காது, அக்கர்மா தான் விடுவிக்கும். நம்ம வந்து அக்கர்மாவான செயல்கள் தான் செய்யணும். பரிணாம சுழற்சியில் மீண்டும் வீழ்ச்சி அடைந்தால் அவன் மிகவும் துரதிர்ஷ்டசாலியாக கருதப்பட வேண்டும். குறைபாடுள்ள புலன்களின் காரணத்தால் ஒரு முட்டாள் மனிதனால் நிகழ்பவற்றை காண முடிவதில்லை. ஏன்னா நம்ம கண்ணா இருக்கணும், காதா இருக்கணும், எல்லாமே இதுதான் குறைபாடுள்ள புலன்கள் தான். இப்ப ஏதோ ஒரு இதுல நம்ம வந்து கண்ணால பாக்குறது எல்லாமே மெய் நினைச்சு கண்ணால பார்த்து ஏதோ சுகப்படுறோம், காதால கேட்டு சுகப்படுறோம், அதுல எல்லாம் வந்து நம்மளை வந்து முட்டாள்
புலன்களின் காரணத்தால் ஒரு முட்டாள் மனிதனால் நிகழ்பவற்றை சரியாக நம்ம வந்து புரிந்து கொள்ள முடியவில்லை. எனவே நம்முடைய ஆற்றலை ஈஷாவாசி உணர்விற்கு ஏற்ப செயல்படுத்த வேண்டும். அப்போ ஈஷாவாசி நமக்கு இருக்க கைடன்ஸ் அது வந்து ஒரு பதம் வந்து சொல்லிக் கொடுக்கும். எப்படி இருக்கணும் நம்ம இப்பதான் ஆரம்பிச்சிருக்கோம். இப்ப வந்து படிப்படியா நம்ம வந்து முன்னேறிட்டு போகலாம். அவ்வாறு ஈடுபடுகையில் நாம் பற்பல ஆண்டுகள் வாழ்வதற்கு இருக்கலாம். அப்ப கரெக்டா நமக்கு கைடன்ஸ் கொடுத்துட்டு இருக்காங்கன்னா எஸ், அப்ப நம்ம வந்து இல்ல இப்ப கோலகம் வந்தான் தரேன்னா இல்ல நன்னாவே வாழ்ந்துட்டு உங்க உலகத்துக்கு வரேன் அறவுரியா படிச்சுட்டு வரதை விட நல்லா வாழ்ந்துட்டுன்னா என்ன ஈஷாவாசி மாதிரி எல்லாம் படிச்சு நல்லா பக்குவப்படுத்தி நம்ம வந்து போகலாம். சோ இல்லாவிடல் நீண்ட வாழ்வு என்பது எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. வியாதி வக்கை எல்லாம் இருக்கும். நீண்ட வாழ்வில் டென்ஷன் இருக்கும். இல்லைன்னா ஒரு நாட் பெட் ஆஃப் ரோசஸ்ல நம்ம உடல் இருக்குன்னா வியாதி வரும், கூடவே வியாதி வரும், மூக்கு வரும், கால் முட்டு சரியில்லை, அது சரியில்லை, கண்ணு தெரியல, காது கேட்கல, எல்லாம் வரும். அந்த மாதிரி யாரு விருப்பப்படுவா? ஆனால் இந்த மாதிரி இப்பெல்லாம் படிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு, இம்ப்ரூவ் பண்ண முடியும்னாக்கா எஸ் தென் வி கேன் லிவ். இல்லாட்டா நீண்ட வாழ்வு என்பது அதுக்கு ஒரு மதிப்பே கிடையாது. எவ்வளவு நாள் இருக்குமோ அவ்வளவு இன்னும் கஷ்டம் தான். முட்டாளுக்கும் கஷ்டம், நம்மளுக்கும் உடம்பு முடியறது இல்ல. வேற ஒருத்தரை சார்ந்தோம்னா அவளுக்கும் கஷ்டம். அவ வேணா பண்ணுவா, மேலோட்டு ஒரு மூஞ்சிக்கு நேரம் சொல்ல மாட்டாங்களா மனசுல, அம்மா எப்ப பார்த்தாலும் ஒரு சேவை பண்ண வேண்டியிருக்கேன்னு ஒரு அலுப்பு. ஏன்னா நமக்கு வேற எத்தனையோ விஷயம் இருக்கும், அதெல்லாம் பண்ண முடியாம அந்த லெவலையும் நம்ம கொண்டு போய் தள்ளிடுவோம். நீண்ட வாழ்வு ஒரு மதிப்பு கிடையாது. மரம் ஒன்று நூற்றுக்கணக்கான வருடங்கள் வாழ்கிறது, ஆயினும் மரத்தை போன்ற நீண்ட காலம் வாழ்க்கையில் இது என்ன துருத்தி எனக்கு புரியல. துருத்தியை போன்று சுவாசிப்பதில் அப்படின்னா என்ன? பூச்சியா? தெரியல, நல்லா மியூட் பண்ணிருக்கேன், இது கொஞ்சம் மியூட்டே இருக்கும். துருத்தியை போன்று சுவாசிப்பதில் பன்றிகளையும் நாய்களையும் போன்ற குழந்தைகளை பெற்று பண்ணியில அப்படி கடகடகடகான நாய்கள்லாம் அப்படிதான் கடகடகடகா நிறைய குழந்தைகள் பெற்று போடும். அதுல எந்த ஒரு பிரயோஜனம் இல்லை. அல்லது ஒட்டகங்களை போல் உண்பதில் எந்த ஒரு மதிப்பும் கிடையாது. இறையுணர்வற்ற பொதுநல தொண்டு அல்லது சமூக தொண்டிற்காக வாழ்வை அர்ப்பணித்தல் இன்னும் மாபெரும் அலங்கார வெற்றுரையை காட்டிலும் பணிவான முறையில் இறைவனை மையமாக வைத்து வாழ்தல் மிகவும் மதிப்புடையதாகும். இது ஈஷோபனிஷத்துல இந்த வேர்ஸ்ல இதான் கொடுத்திருக்கு. நம்ம வந்து அடக்கி வாசிக்கணும். இறைவனை மையமாக வைத்து எல்லாமே கடவுளுக்கு சாரும், நீங்க பண்றது எல்லாமே பகவான் திருப்தி படுத்துறதுதான் அப்படின்னு நம்ம வந்து எல்லாம் சோசியல் ஒர்க் எல்லாம் பண்ணலாம். சமூக நல தொண்டுகள் ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் உணர்வில் நிறைவேற்றப்படும் பொழுது அவை கர்மயோகத்தின் ஒரு வடிவமாகின்றன. அத்தகைய செயல்கள் அவற்றை நிறைவேற்றும் நபர்களுக்கு பிறப்பு இறப்பின் பரிமாணத்திற்குள் வீழ்ச்சி அடைவதற்கான அபாயத்திலிருந்து பாதுகாப்பதற்கான உத்தரவாதத்தை வழங்குவதால் அவை பகவத்கீதையில் 18.5 வரைக்கும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளன. கடவுளை மையமாக கொண்ட அத்தகைய செயல்கள் அரைகுறையாக நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட ஏதோ கொஞ்சம் தான் நம்மளால முடியல, அவ்வளவா ஃபுல்லா நம்ம பண்ண முடியல. ஆனா பகவான் நினைத்ததான் பண்றோம். அதுவும் என்னது, அதுவும் கூட தட் வில் பி வேல்யூபிள். ஆனா பகவான மையம் இல்லாம நான் பெரிய லார்ஜ் ஸ்கேல்ல நான் பண்ணியிருந்தாலும் அதெல்லாம் வந்து பந்தப்படுச்சு. அரைகுறையான நிறைவேற்றப்பட்டிருந்தாலும் கூட அப்போதும் அவை அவர்களுக்கு நன்மை தருபவை. ஏனெனில் அவை மறுபிறவியில் மனித பிறவியா அவனுக்கு அட்லீஸ்ட் மனித பிறவியாவது அவனுக்கு கிடைக்கும். பாக்கி உள்ளது ஏன்னா இதெல்லாம் அக்யூமுலேட்டிவ். நம்ம முன்னாடி எவ்வளவு பண்ணோமோ அதுக்கு எவ்வளவு மார்க் உண்டோ அப்ப திரும்பி அடுத்து 100க்கு 100 வாங்கணும். 100க்கு 100 வாங்கினாதான் கோலோக பிருந்தாவன் போக முடியும். இப்ப நம்ம முன்னாடி 30 வாங்கியிருக்கோம்னா இப்ப இந்த ஜென்மத்துல ஒரு 5 சரி 35 திரும்பி என்னது ஏதோ ஜபமாவது பண்ணிட்டு இருந்தியே, சரி போ அடுத்த ஜென்மத்தை திரும்பி உனக்கு ஒரு மனித பிரிவி தரேன், கொஞ்சம் சீக்கிரமா ஜபம் பண்ணு, கொஞ்சம் பகவான் நேவேதியெல்லாம் கொஞ்சம் நிறைய பண்ணு, இன்னும் நிறைய பண்ணு, கோயிலுக்கெல்லாம் போ, அது இதுன்னு சொல்லிட்டு நமக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க. எது ஹியூமன் ஃபார்ம் கொடுக்குறாங்க. இல்லாட்டா நம்ம அதெல்லாம் பண்ணலன்னா நமக்கு டெஃபினட்டா இந்த ஹியூமன் ஃபார்ம் கிடைச்சிருக்காரு. போன ஜென்மத்துல டெஃபினட்டா நம்ம பண்ணிருக்கோம் ஏதோ நன்மை நல்லது, அதனால நம்ம வந்து ஹியூமன் ஃபார்மா இருக்கும். அவர்களுக்கு நன்மை தரும். ஏனெனில் அவை மறுபிறவியில் மனித பிறவியை அவனுக்கு உத்தரவாதம் அளிக்கின்றன. இவ்விதமாக முக்திக்கான பாதையில் தனது நிலையை முன்னேற்ற அவனுக்கு மற்றொரு வாய்ப்பு கிடைக்கிறது. அப்ப நம்ம இதே முன்னேற்றம் பெற்று ஒரு நாளைக்கு 100 out of 100 வந்துட்டோம்னா அப்புறம் இங்க இருக்க வேண்டிய அவசியமே இல்லை. நம்ம அழகா மேல கொடுங்க. அப்போ இதே ஜென்மத்தை 100க்கு 100 கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. டிபெண்ட்ஸ் ஆன் அஸ். நம்ம எப்படி சீரியஸா எடுத்து பார்ப்போம். கடவுளை மையமாக கொண்ட செயல்களை எவ்வாறு நிறைவேற்றுவது என்பதை ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துவில் விரிவாக கூறியுள்ளார். இப்ப இதுக்கப்புறம் அதெல்லாம் தான் பண்ண போறோம். இது வந்து பேஸ் தான். ஈஷோபனிஷம் ரொம்ப பேஸ் தான். இது முடிச்சப்ப நம்ம அதெல்லாம் தான் பண்ண போறோம். தங்களது செயல்களை ஸ்ரீ ஈஷோபனிஷத்தின் உணர்வில் நிறைவேற்றுவதில் ஆர்வமுடன் இருக்கும் அனைவருக்கும் நாங்கள் அந்த மதிப்பு மிக்க நூலை பரிந்துரைக்கின்றோம். எஸ், அவர் பரிந்துரைக்கிற நமக்கும் ஆல்ரெடி சொல்லியாச்சு. நம்ம அதான் படிக்க போறோம். இது வந்து மந்திரம் 3 நாளைக்கு பார்க்கலாமா மாதாஜி? எவ்வளவு இருக்குது நாளைக்கே பார்க்கலாம் இல்லையா? இல்ல முடிக்கணுமா? 2, 3 முடிச்சுடலாமா? என்ன சொல்றேன்?
பேசறதுக்கு நான் அலாக் பண்ணிட்டேனே. எஸ், சொல்லுங்க மாதாஜி. முடிக்கலாம் மாதாஜி. 3 மூணாவது படிக்கலாம். எடுத்துக்கலாம் மாதாஜி. 3 6 படிக்கலாம். ஆகலை. என்ன சொல்றேன்? எனக்கு நான் டைம் மூணாவது ஆயிடுச்சு படிக்கலாம் மாதாஜி. படிச்சு. எனக்கு டைம் ஆயிடுச்சு மாதாஜி. உங்களுக்கு போனா போய்க்கிங்க மாதாஜி. அப்புறம் நீங்க ரெக்கார்டிங் பாத்துக்கோங்க. அப்ப இது 3 முடிச்சுடலாம். ஏன்னா இது கொஞ்சம் தான் இருக்கு. இதையும் முடிச்சுட்டோன்னா அப்புறம் நாளைக்கு 4, 5 அந்த மாதிரி பண்ணலாம். ஓகே, நல்லா போலாமே. நல்லா இருக்கு, நல்லா இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா போனீங்கன்னா நல்லா இருக்கே அப்படின்னு பார்த்தேன். ரொம்ப முள்ளாலாம் போக முடியாது மாதாஜி. அப்புறம் நம்ம கிளாஸ் பின்னாடி தங்கிடும். உங்களுக்கு 6 மணிக்கு போகணும்னு சொல்லிட்டு நம்ம அதுக்கு 3 மணி சொல்லுங்க. பாக்கி உள்ளவளா இருக்காளே, ரெடியா இருக்காளே. அப்படி கிடையாது, பாத்துங்க அவ்வளவுதான். அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்ல நல்லா. அதுக்காக தான் கடகடன் ஓடாம அண்டர்ஸ்டாண்டிங். என்ன மாதாஜி? அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குங்கிறதுக்காக சொல்ல வரேன். அதான் அண்டர்ஸ்டாண்டிங் வேண்டிதான் நானும் சொல்றேன். இது இன்னும் ஒரு 6:15 முடிச்சு விடலாம். அப்ப உங்களுக்கு 15 நிமிஷம் லேட்டா போக முடியும்னாக்கா நீங்க உட்காருங்கோ, இல்லாட்டா ரெக்கார்டிங். கீதா மாதாஜி படிக்கிறா? படிக்கிறேன் மாதாஜி. உங்களுக்கு சூர்யா. ஒரு நிமிஷம். எப்பவுமே மந்திரம் உங்களுக்கு தான் வரும் இல்லையா? இப்ப மந்திரம் வேற யாருக்கா கொடுக்குறேன். ஜெயந்தி மாதாஜி நீங்க ஏன்னா எப்பவுமே கீதா மாதாஜி ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு ஓகேங்க மாதாஜி. ஓகேங்க மாதாஜி. மாதாஜி பின்னாடி ரிவர்ஸ்ல இருந்து வரீங்களா மாதாஜி? ஸ்ரீபிரியா மாதாஜி மந்திரம் மட்டும் தான் படிப்பாங்க மாதாஜி. ஸ்ரீபிரியா மாதாஜி இல்லையே. மாதாஜி நீங்க படிங்க, பரவாயில்ல. ஒருத்தரா எடுக்கலாம். உங்களுக்கு அதுவும் நினைவு இருக்கும். 3 நான் எடுத்தேன், அடுத்த அந்த மாதாஜி எடுத்தோம் அப்படின்னு படிங்க. ஓகே மாதாஜி. அசூர்யா நாம தேவலோகா அந்தேன தமச விருத்தகா தாஸ்தே பிரத்யாபி கச்சந்தி யோகே சாத்மகனோச்சனகா. அசூர்யா அசுரர்களுக்கான நாம பெயர் பெற்ற தே அந்த லோகா உலகங்கள் அந்தேன அறியாமையால் தாமச இருளால் ஆவருத்தா மறைக்கப்பட்டுள்ளது தான் அந்த உலகங்கள் தே அவர்கள் பிரத்யேக மரணத்திற்கு பின் அபிகச்சந்தி நுழைகின்றனர். எவர் கே ஒவ்வொருவரும் ச மேலும் ஆத்மஹனக ஆத்மாவை கொள்பவர்கள் ஜனாக மனிதர்கள். ஹரே கிருஷ்ணா. இதையும் படிச்சிருக்கோம். 3 ஆத்மாவை கொள்பவன் யாராக இருந்தாலும் அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையும் நிறைந்த லோகங்களுக்குள் அவன் நுழைந்தாக வேண்டும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ராஜேஸ்வரி மாதாஜி படி பொருளுரை. ஹரே கிருஷ்ணா. இருக்கலாம் ராஜேஸ்வரி மாதாஜி? இருக்கேன், படிக்கிறேன். எது படிக்கணும்? பொருளுரையா? மனித பிறவி. அதான் படிங்க. மனித பிறவி மிகுந்த பொறுப்புகள் நிறைந்தது என்பதால் இந்த மிருக பிறவியிலிருந்து வேறுபடுத்துகிறது. இந்த பொறுப்புகளை உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுவர்கள் கடவுள் உணர்வுடைய நபர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். அத்தகைய பொறுப்புகளை அலட்சியப்படுத்துபவர்கள் அல்லது அவற்றை அறியாதவர்கள் அசுரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். பிரபஞ்சம் முழுவதும் இந்த 2 வகையான மனிதர்கள் இருக்கின்றனர். சூரர்கள் எப்போதும் முழுமுதற் கடவுள் விஷ்ணுவின் தர்மரை திருவடிகளாக இலக்காக கொண்டு அதற்கேற்க செயல்படுகின்றனர் என்று ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களின் பாதங்கள் சூரியனுடைய பாதையை போன்று ஒளிமயமானது. பரிணாம சுழற்சியில் கோடிக்கணக்கான வருடங்கள் பரிணமித்த முன்னரே மனித பிறவியினை ஆத்மா பெற்றுள்ளது என்பதை புத்திசாலி மனிதர்கள் எப்போதும் நினைவில் நிறுத்த வேண்டும். பௌதீக உலகில் சில நேரங்களில் கடலுடன் ஒப்பிடப்படுகிறது. மனித பிறவியானது இக்கடலை கடப்பதற்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள படகிற்கு ஒப்பிடப்படுகிறது. வேத சாஸ்திரங்களும் ஆச்சாரியர்களும் நிபுணத்துவம் வாய்ந்த படகோட்டிகளுக்கு ஒப்பிடப்படுகின்றன. படகினை விரும்பிய இலக்கிற்கு மென்மையான முறையில் கொண்டு செல்ல உதவும் சாதகமான இளங்காற்றிற்கு பிறவியின் வசதிகள் ஒப்பிடப்படுகின்றன. இவ்வெல்லா வசதிகளை பெற்றிருந்தும் ஒருவேளை மனிதன் தனது வாழ்வை தன்னுறவிற்கு முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளாவிடில் அவன் ஆத்மாவை கொல்பவன் என்று கருதப்பட வேண்டும். ஆத்மாவை கொல்பவன் அறியாமையின் இருண்ட பிரதேசத்தினுள் நுழைந்து என்றென்றும் துன்பப்பட வேண்டியிருக்கும் என்று ஈஷோபனிஷத் தெளிவாக எச்சரிக்கின்றது. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பன்றி, நாய், ஒட்டகம், கழுதை முதலிய விலங்குகளுக்கும் நம்மை போலவே முக்கியமான பொருளாதார தேவைகள் உள்ளன. ஆயினும் இந்த விலங்குகளின் பொருளாதார பிரச்சனைகள் அருவருப்பான விரும்பத்தகாத சூழ்நிலைகளில் மட்டுமே தீர்க்கப்படுகின்றன. வசதியான வாழ்விற்கான எல்லா தேவைகளும் இயற்கையின் சட்டங்களினால் மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ளன. ஏனெனில் மிருக பிறவியை காட்டிலும் மனித பிறவி மிகவும் முக்கியமானதும் மதிப்புடையதும் ஆகும். பன்றியை போன்ற விலங்குகளை காட்டிலும் மனிதனுக்கு ஏன் சிறப்பான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன? சாதாரண எழுத்தரை காட்டிலும் சிறப்பான வசதிகள் உயர்ந்த அரசாங்க அதிகாரிக்கு வழங்கப்படுவது ஏன்?
விடை யாதெனில் உயர்ந்த அதிகாரி உயர்ந்த இயல்புடைய கடமைகளை நிறைவேற்றியாக வேண்டும். அதுபோலவே பசியுள்ள வயிற்றை நிரப்புவதில் மட்டும் எப்போதும் ஈடுபட்டுள்ள விலங்குகளை காட்டிலும் மனிதன் உயர்ந்த கடமைகளை நிறைவேற்றியாக வேண்டும். இவ்வாறு இருக்கையில் ஆத்மாவை கொள்ளும் நவீன நாகரிகம் பசியுள்ள வயிற்றின் பிரச்சனைகளை மட்டுமே அதிகரித்துள்ளது. நாங்கள் உயர்தர மிருகமாக வாழும் நவநாகரிக மனிதனை அணுகி அவனிடம் தன்னுணர்வில் ஆர்வம் செலுத்தும்படி கோரிக்கை விடுக்கும்போது வயிற்றை திருப்திப்படுத்துவதற்கான வேலையில் மட்டுமே தனக்கு ஆர்வம் உள்ளது என்றும் பசியுள்ள மனிதனுக்கு தன் உணர்விற்கான அவசியம் ஏதுமில்லை என்றும் அவன் பதிலளிக்கிறான். இருப்பினும் இயற்கையின் சட்டங்கள் மிகவும் கொடுமையானவையாக இருப்பதால் மியூட்ல போயிட்டாள் மாதாஜி. சாந்தி மாதாஜி மியூட்ல படிக்கிறார். சாந்தி மாதாஜி மியூட்ல இருக்கேன். ஹரே கிருஷ்ணா. கால் வந்துடுதுன்னு நினைக்கிறேன். மாதாஜி மியூட்ல படிச்சுட்டு இருந்தார். மியூட்ல போயிட்டாள். ஹரே கிருஷ்ணா. கேக்குறதா சாந்தி மாதாஜி? கேட்கிறதா? ஓகே, நாம படிச்சுட்டோம். கோரிக்கை விடுக்கும் போது வயிற்றை திருப்திப்படுத்துவதற்கான வேலை மட்டுமே தனக்கு ஆர்வம் உள்ளது என்றும் பசியுள்ள மனிதனுக்கு தன்னுணர்வுக்கான அவசியம் ஏதுமில்லை என்றும் அவன் பதிலளிக்கிறான். இருப்பினும் இயற்கையின் சட்டங்கள் மிகவும் கொடுமையானவையாக இருப்பதால் அவன் தன்னுணர்விற்கான தேவையினை முற்றிலுமாக மறுத்து வயிற்றை நிரப்புவதற்கான கடின உழைப்பில் ஆர்வமாக இருக்கும் போதிலும் எப்பொழுதும் வேலையின்மையால் அச்சுறுத்த கிளியா என்ன மாதாஜி? ஐயோ வேண்டாம் தம்பி, வேண்டாம். ஓகே, அடுத்தது சத்யபாமா மாதாஜி படி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இந்த மனித பிறவியானது கழுதைகள், பன்றிகள் மற்றும் நாய்களை போன்று கடினமாக உழைப்பதற்காக நமக்கு வழங்கப்படவில்லை. மாறாக வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதற்காக வழங்கப்பட்டுள்ளது. ஒருவேளை நாம் தன்னுணர்வை பற்றி பொருட்படுத்தாமல் வாழ்ந்தால், அப்போது நாம் விரும்பாவிட்டால் கூட இயற்கையின் சட்டங்கள் நம்மை கடின உழைப்பில் ஈடுபடும்படி பலவந்தப்படுத்தும். இந்த யுகத்தில் உள்ள மனிதர்கள் வண்டியை இழுக்கும் எருதுகள் மற்றும் கழுதைகளை போன்று கடினமாக உழைக்கும்படி வற்புறுத்துகின்றனர். அசுரர்கள் எத்தகைய இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுவர் என்பதை ஸ்ரீ ஈஷோ உபனிஷத்தின் இந்த ஸ்லோகம் தெரிவிக்கின்றது. மனிதன் தன்னுடைய மானுட கடமைகளை நிறைவேற்ற தவறினால் அவன் பலவந்தமாக அசுர லோகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அறியாமையிலும் இருளிலும் கடினமாக உழைப்பதற்கான தாழ்ந்த உயிரினங்களில் பிறவி எடுக்க நிர்பந்திக்கப்படுகிறான். கீதா மாதாஜி இருக்கேளா? கீதா மாதாஜி இருக்கேளா? ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இருக்கேன், ஸ்க்ரோல் பண்ணுங்க. நான் மியூட்ல பேசிட்டு இருக்கேன் மாதாஜி. படிங்கோ. தன்னுணர்வு பாதையுள் நுழைந்து இறைவனுடனான உறவை உணர்வதற்கு உண்மையான முயன்றும் கூட ஒரு நாள் அதற்கான வழிமுறையினை நிறைவு செய்ய இயலாவிடில் அவனுக்கு சூசி அல்லது ஸ்ரீமத் எனப்படும் குடும்பத்தில் பிறப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படுவதாக பகவத்கீதையில் 6.41-43 வரை கூறப்பட்டுள்ளது. சூசி என்னும் சொல் ஆன்மீகத்தில் முன்னேறிய பிராமணரையும் மத்த ஸ்லோல் பண்ணுங்க மத்த கொஞ்சம் மேல கொஞ்சம் தள்ளுங்க. ஸ்ரீமத் என்னும் சொல் வணிகத்தில் ஈடுபடும் வைஷ்ணராகவும் சுட்டிக்காட்டுகிறது. எனவே தன்னுணர்வை பெறுவதில் தோல்வி அடைந்தவனுக்கு இப்பிறவில் அவன் மேற்கொண்ட உண்மையான முயற்சியின் காரணத்தினால் மறுபிறவி சிறப்பாக வாய்ப்பு வழங்கப்படுகிறது. வீழ்ச்சியுற்ற பயிற்சியாளனுக்கே மதிப்புத்தக்க சிறப்பான குடும்பத்தில் பிறப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் பட்சத்தில் வெற்றி அடைந்தவனின் நிலைமையை கற்பனை செய்து பார்க்கலாம். கடவுள் உணர்வதற்கு வெறும் முயற்சி செய்தால் கூட ஒருவனுக்கு செல்வமிக்க அல்லது மதிப்புமிக்க உயர் குடும்பத்தில் பிறப்பதற்கான உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. ஆனால் அதற்கான முயற்சியை கூட முன்வைக்காமல் மாயினால் மறைக்கப்பட்ட விரும்பிய அளவற்ற பௌதிக விருப்பத்துடன் பௌதிக இன்பத்தில் மிகுந்த பட்டுதல் கொண்டு வாழ்பவர்கள் எல்லா வேத சாஸ்திரங்களும் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி நரகத்தின் இருண்ட பிரதேசத்துக்குள் நுழைவதாக வேண்டும். இத்தகு பௌதிகமான அசுரர்கள் சில சமயம் மதத்தின் ஆர்வமுடையவர்களாக பாசாங்கு செய்கின்றனர். ஆனால் பௌதிக வளமையே அவர்களின் அவர்களின் இறுதி இலக்காகும். அத்தகு மனிதர்களின் ஆத்ம சம்பாவித என்று பெயரிட்டு பகவத்கீதை 18-16-18 கண்டிக்கிறது. அதாவது இவர்கள் தங்களது ஏமாற்றும் திறன் அறியா மக்களின் வாக்குகளினால்
பெறப்பட்ட பதவி மற்றும் பௌதீக செல்வத்தினால் மட்டுமே பெரிய மனிதர்களாக கருதப்படுகின்றனர். பிரபஞ்சம் முழுவதற்கும் பகவானே உரிமையாளர் என்று ஈஷாவாஸ்ய அறிவையும் தன்னுணர்வையும் அடையாத அத்தகு அசுரர்கள் இருண்ட பிரதேசனுள் நுழைவது நிச்சயம். இறுதி முடிவு யாதெனில் மனிதர்களாகி நாம் தடுமாறும் தளத்தில் பொருளாதார பிரச்சனைகளை மட்டும் தீர்க்க வேண்டியவர்கள் அல்ல, மாறாக இயற்கையின் சட்டங்களினால் நமக்கு ஏற்பட்டுள்ள பௌத்திக வாழ்வின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டியவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. அசூரியா நாமத்தில் இதோட என்ன அர்த்தம்னாக்கா, ஆத்மாவை கொள்பவன் யாராக இருந்தாலும் அவர்களின் உலகங்கள் அசுரர்கள் ஆத்மாவை கொள்பவன் யாராக இருந்தாலும் அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும் அறியாமையையும் நிறைந்த லோகங்களுக்குள் அவன் நுழைந்தாக வேண்டும். ஆத்மாவை கொள்பவனா ஆத்மா ஃபர்ஸ்ட் கொல்ல முடியாது இல்லையா? ஆத்மா கொல்ல முடியுமா? முடியாது. ஆனா எதை அப்படி சொல்லியிருக்கா? அசுரத்தனமான ஒரு நடவடிக்கை எல்லாம் இருந்தனாக்கா ஆத்மாவை கொள்றாப்புல அவ்வளவு கடுமையா அவன் நடந்துக்கிறான். அவனுக்கு அவனோட எந்த லோகத்துல அவன் நுழைந்தாக வேண்டும்? அவன் அறியப்படும் இருளும் என்ன அசுரர்களின் உலகங்கள் என்று அறியப்படும் இருளும், அந்த கீழே இருக்கிற அந்த உலகங்கள்ல அவன் அறியாமை இக்னோரன்ஸ்னால அவன் அந்த மாதிரி இதுக்கு அந்த லோகத்துக்கெல்லாம் அவன் நுழைந்தாக வேண்டும். வேற வழியே கிடையாது. அண்டர்கோ அந்த இதுல என்ன கொடுத்திருக்காங்க? மனித பிறவி மிகுந்த பொறுப்புகள் நிறைந்தது என்பதால் அது மிருக பிறவியிலிருந்து வேறுபடுத்தப்படுகிறது. இப்ப நமக்கு 6 அறிவா 7 அறிவா என்னமோ சொல்றாங்க இல்லையா? அவ்வளவு நமக்கு இருக்கு, எல்லா ஃப்ரீடம் இருக்கு, நமக்கு அறிவு இருக்கு. ஆனா நம்ம சோம்பேறித்தனத்தினாலும் வேறொரு அட்ராக்ஷன்னாலையும் நம்ம பண்ண மாட்டேங்கிறோம், பகவானோட பக்தி பண்ண மாட்டேங்கிறோம். அதனாலதான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம். சோ இது மிருக பிறவியிலிருந்து நம்ம ரொம்ப மாறுபட்டு இருக்கோம். இந்த பொறுப்புகளை உணர்ந்தா அதற்கேற்ப செயல்படுபவர்கள் சுர. இப்ப நம்ம அந்த மாதிரி பகவானிடத்து தியானம் பண்ணி இந்த மாதிரி பண்றவங்க எல்லாம் இருந்து சுர கடவுள் உணர்வுடைய நபர்கள் நம்ம எல்லாம் என்று அழைக்கப்படுகின்றனர். நம்ம எல்லாம் என்னது கிளாஸ் அட்டன் பண்றது வரைக்கும் தான், அப்புறம் ஒருக்கவே இருக்கு, மறந்து போய் என்னவோ பண்ணிட்டு இருக்கோம். அத்தகைய பொறுப்புகளை அலட்சியப்படுத்துபவர்கள் அல்லது அவற்றை அறியாதவர்கள் அசுரர். இவரு போட்டுனா அசுரா. அப்ப அசுரன்னா தெரிஞ்சிடும், அசுரர்கள் என்று அழைக்கப்படுகின்றனர். இல்லாட்டா அந்த காலம் மாதிரி கொம்பு இருக்கு, கோர பல்லு இருக்காவதான் அசுரா, அந்த மாதிரிலாம் கிடையாது. பார்க்கறதுக்கு அழகாதான் இருக்கும். அதான் பகவான் நம்பிக்கை இல்லாம பகவானுடைய எல்லாம் தியானம் பண்ணாம இருக்கிறவங்க அசுரன் தான் என்று அழைக்கப்படுகின்றனர். பிரபஞ்சம் முழுவதும் இந்த 2 வகையான மனிதர்கள் மட்டுமே இருக்கின்றனர், சுரர்கள் அண்ட் அசுரர்கள். அசுரர்கள் எப்பொழுது முழுமுதற் கடவுள் விஷ்ணுவின் தாமரைக்கு திருவடிகளை இலக்காக கொண்டு அதற்கேற்ப செயல்படுகின்றனர் என்று ரிக்வேதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவர்களின் பாதைகள் சூரியனுடைய பாதையை போன்ற ஒளிமயமானது. அதனாலதான் இப்ப நம்ம இப்ப எப்படி பண்ணலாம், எப்படி சுரர்களா இருக்கணும் அப்படின்னா, எவ்வளவு முடியுமோ அவ்வளவு கிளாஸ் அட்டன் பண்ணணும், எவ்வளவு முடியுமோ பகவான் தொண்டு புரியணும். ஓகே கோயில்லாம் பக்கம் இல்ல மாதாஜி, அப்ப என்னதான் பண்றதுன்னா இருக்கவே இருக்கு. நம்ம சோசியல் சர்வீஸ் நம்ம இதுலயே பண்றோமே, எவ்வளவு பேர் அட்மின் ஒர்க் பண்றாங்க. நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் தான் அட்மின் ஒர்க், அந்த ஒர்க் இந்த ஒர்க் எல்லாம் ஒரு பணம் எல்லாம் கிடையாது. இதுக்கெல்லாம் நம்ம டைம் ஸ்பெண்டிங் ஃபார் இந்த மாதிரி டிவோட்டிஸ் பண்ணி நம்ம ஸ்பெண்ட் பண்றோம். அதனால என்ன ஆகுதுன்னா, இப்ப ஜெயந்தி மாதாஜி இஸ் ரெஸ்பான்சிபிள் ஃபார் சம்திங், சாஸ்வதா இஸ் டேக்கன் அப் ஃபார் ஆல் தட். இது போடுறதுக்கு என்னது பிடிஎஃப் இப்ப இது போட்டது, அவங்க போட்டதுனால நம்மளால படிக்க முடியாது. ஸோ இது ஃபுல் கிரெடிட் கோஸ் டு ஹர். அவ அந்த ஒரு ஆன்மீகத்துல அவ இருக்கிறதுனால அதை அவளால் பண்ண முடிஞ்சது, அவ போடுறான். சோ இது எல்லாரும் நம்ம இப்ப 7-8 பேர் தான் இருக்கோம் நம்ம கிளாஸ்ல. 7 பேர் நான் நீ போட்டின்னு இதெல்லாம் நம்ம பண்ணோம்னா என்னது, இது எல்லாமே நமக்கு ஆன்மீகத்தை இன்னும் தலைக்க வைக்கும். நமக்கிட்ட எல்லாம் இருக்கு, இருந்தா யாரோ போடணும் பிடிஎஃப், அதை பார்த்து நான் படிப்பேன், அவ்வளவுதான். நான் ஒண்ணும் பண்ண மாட்டேன், வேற யாரோ பண்ணட்டும், அந்த மாதிரி இருப்பேன். காத்தால மங்களாரத்தி போடுறது ஜெயந்தி மாதாஜி. அப்புறம் அந்த இது டேபிள்ல போடுறது நான் என்ன சொல்லிட்டேன், யாரும் போட வேண்டாம், நீங்களே தனித்தனியே போடுங்க, ஏன்னா அதுல கொஞ்சம் கன்ஃபியூஷன் வருதுனால. அப்புறம் அதை பொறுப்பா எடுத்துட்டு யார் போடலாம், இப்ப ஐஸ்வர்யா மாதாஜி ஜெயந்தி மாதாஜி கொடுத்துருக்கேன். இப்ப ஐஸ்வர்யா மாதாஜிக்கு இப்ப வேலை காரணமா வர முடியறது இல்லை. ஓகே, அப்படி அவங்களால ரொம்ப ஓவர் ஒர்க் அந்த மாதிரி இருக்கானாக்கா நான் வேற யாருக்கா கொடுத்து அந்த மாதிரி பண்ணல. இல்ல எனக்கு அந்த எக்ஸல் ஷீட் எல்லாம் தெரியாதுன்னா அந்த வேலை பண்ண வேண்டாம். எது நம்மளால முடியாது அதுக்கெல்லாம் நம்ம ஒத்துழைத்து நம்ம அந்த மாதிரி பண்ணும்போது என்ன, இது எல்லாமே நம்மள என்ன பண்ணும், ஆன்மீகத்தை நம்மள ஃபுல் டே அண்ட் நைட் நம்ம அதையே தான் திங்க் பண்ணிருப்போம். அப்ப வேற ஒன்னும் சிந்தனையும் போகாது, நம்ம இதுலயே இருக்கும். இல்லாட்டா என்னது, சுரால இருந்து அசுரம் மாறதுக்கு ரொம்ப டைம் எடுக்காது. கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா அசுரத்தனம் வந்துடும். நமக்கு ஒரு பொறாமை, எரிச்சல், கோபம் எல்லாம் வந்துருக்கும், அதெல்லாம் அசுரத்தனம். அப்படி இவ்வளவு நேரம் நம்ம படிச்சதெல்லாம் போயிடும் தண்ணியில. சரி, நம்ம கிளாஸை பத்தி சொல்ல இன் ஜெனரல் நல்லது. அப்ப என்ன பண்ணோம்னா, டோட்டலி கெட் இன்வால்வ் இன் ஆல் திஸ், எதர் டீச்சிங் ஆர் அட்மின் ஆர் சம்திங். சோ இது என்ன கொடுத்திருக்கு, பௌதிக உலகம் சில நேரங்களில்
பரிணாம சுழற்சியில் கோடிக்கணக்கான வருடங்கள் பரிணமித்த பின்னரே மனித பிறவியினை ஆத்மா பெற்றுள்ளது என்பதை புத்திசாலி மனிதர்கள் எப்பொழுது நினைவில் நிறுத்த வேண்டும். நம்மளாம் மனிதர் பிறவி எடுத்துருக்கோம்னா நிறைய கோடான கோடி ஈரப்பிறவியெல்லாம் இருந்து எல்லாம் முடிச்சுட்டு தான் வந்திருக்கோம். திரும்பி இதுல கீழே போறதுக்கு எல்லா சான்சஸ் இருக்கு. ஆனா அதுல போகாம முன்னேறி போனோம். மாதாஜி இப்ப நீங்க பேசிட்டே இருந்தாலும் இது 6:15 முடியாது. 6:30 முடியும். அப்புறம் நீங்க சொல்லணும் மாதாஜி முடிச்சிடுங்க மாதாஜி, நல்லா டீட்டெயிலா அப்புறம் நாளைக்கு பண்ணலாம் சொல்லி. இப்ப நம்ம டிஸ்கஸ் பண்ண வேண்டாம், இது முடிச்ச அப்புறம் டிஸ்கஸ் பண்ணலாம். சோ எப்போதும் நான் வந்து நினைவில் நிறுத்த வேண்டும். நம்ம இந்த ஹியூமன் ஃபார்ம் எடுத்திருக்கோம்னா இட் இஸ் பிகாஸ் நம்ம எல்லாத்தையும் கடந்து இந்த லெவலுக்கு வந்துட்டோம். இனிமே நம்ம வந்து கோலோகம் தான் போக முடியலைனாலும் இன்னும் ஹியூமன் ஃபார்ம் ஆகுதையாவது நம்ம பொண்ணோ ஆணோ அப்படி பிறந்து நம்ம வந்து வாழணும். ஆனா அதுலயும் எப்படி கொடுத்துருக்கு இப்ப இந்த அசுர இது அந்த ஸ்ரீமந்த் அதெல்லாம் கொடுத்துருக்கு. புத்திசாலி மனிதர்கள் எப்பொழுதும் நினைவில் நிறுத்த வேண்டும். பௌதிக உலகம் சில நேரங்களில் கடலுடன் ஒப்பிடப்படுகிறது. மனித பிறவியானது இக்கடலை கடப்பதற்காகவே பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்டுள்ள படகிற்கு ஒப்பிடப்படுகிறது. இந்த ஹியூமன் ஃபார்மை வச்சு இந்த படகை ஓட்டி இந்த சமுத்திர சாகரத்தை கடந்து இந்த என்னது நம்ம ஜீவிதம் இருக்கே இதை வந்து கடந்து நம்ம வந்து பகவான் இடத்துக்கு போனோம்னா இந்த ஹியூமன் ஃபார்மாலதான் நம்மளால போக முடியும், இல்லாட முடியாது. வேத சாஸ்திரங்களும் ஆச்சாரியர்களும் நிபுணத்துவம் வாய்ந்த படகோட்டிகளுக்கு ஒப்பிடப்படுகின்றன. நம்ம அவதான் நம்மளை வந்து கைட் பண்றாங்க. இப்ப எல்லாரும் நம்ம இதெல்லாம் ஃபார்ம் ஃபில் பண்ணோம் இல்லையா, என்னது நம்ம ஆஸ்பயர் ஃபார்ம், அப்புறம் என்னது அந்த ஷெல்டர் ஃபார்ம், இதெல்லாம் என்னது இவாள் அந்த துருப்பு நம்மளை வந்து அந்த படகுல உட்காத்தி வச்சுன்னு நம்மளை கைடன்ஸ் பண்ணி அவங்கதான் கூட்டின்னு போறாங்க. இல்லாட்டா நம்ம தெரியுமா 16 ரவுண்ட் பண்ணணும் தெரியுமா, 4 ரெகுலேட்டரி பிரின்சிபல் வந்து ஃபாலோ பண்ணணும்னு தெரியாது. நம்ம எல்லாம் ரொம்ப நியோஃபைட் ஸ்டேஜ்ல இருக்கும். ஆனா இவங்க சொல்ல சொல்ல நம்ம வந்து புரிஞ்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா முன்னுக்கு வந்துருக்கோம். சோ அந்த ஆச்சாரியர்களும் சரி சாஸ்திரங்களும் சரி அவ எல்லாமே நமக்கு வந்து இது நிபுணத்துவம் வாய்ந்த படுகோட்டிகள் அவா அதுக்கு ஒப்பிடப்படலாம். படகினை விரும்பிய இலக்கிற்கு மென்மையான முறையில் கொண்டு செல்ல உதவும் சாதகமான இளங்காற்றிற்கு மனித பிறவியின் வசதிகளை ஒப்பிடப்படுகின்றன. இவ்வெல்லா வசதிகளை பெற்றிருந்தும் ஒருவேளை மனிதன் தனது வாழ்வை தன்னுணர்விற்காக முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளாவிடல் அவன் ஆத்மஹா அப்படின்னு பேரு. அவன் தன்னுணர்வுனா இது செல்ஃப் ரியலைசேஷன் அவன் வந்து இது இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம அவனோட வேற இதெல்லாம் மெட்டீரியல் ஆப்ஜெக்ட்ஸ் எல்லாம் திருப்திப்படுத்த அவன் பண்ணான்னா அவனுக்கு என்ன பேரு, ஆத்மஹான்னு பேரும். ஆத்மாவை கொல்பவன் என்று கருதப்பட வேண்டும். as well as he is killing himself. ஆத்மாவே அவன் கொலை பண்ணிக்கிறான் அப்படின்னு. ஆக்சுவலா ஆத்மாலாம் கொலை பண்ண முடியாது, பட் இட் இஸ் அந்த மாதிரி ஒரு தகாத செயல் அவன் பண்ணியிருக்கான் அப்படின்னு. ஆத்மாவை கொல்பவன் அறியாமையின் இருண்ட பிரதேசத்தினுள் நுழைந்து என்றென்றும் துன்பப்பட வேண்டியிருக்கும் என்று ஈஷோபனிஷத் தெளிவாக எச்சரிக்கின்றது. பன்றி, நாய், ஒட்டகம், கழுதை முதலிய விலங்குகளுக்கும் நம்மை போலவே முக்கியமான பொருளாதார தேவைகள் உள்ளன. அவளுக்கு ஒரு குடும்பம் இருக்கும், அவளுக்கு வந்து சாப்பிடணும், டெய்லி தூங்கணும், எல்லாம் இருக்கும். அவளும் ஒரு ஃபேமிலி மாதிரி இருக்கும், குழந்தை பெத்துப்பா எல்லாம் இருக்கும். ஆயினும் இந்த விலங்குகளின் பொருளாதார பிரச்சனைகள் அருவருப்பான விரும்பத்தகாத சூழ்நிலைகளில் மட்டுமே தீர்க்கப்படுகின்றன. வசதியான வாழ்விற்கான எல்லா தேவைகளும் இயற்கையின் சட்டங்களினால் மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ளன. அவள் என்னது அதே அந்த புல் தரையில படுத்துப்பா, ஏதோ காட்டுல வாழ்வா, ஒன்னும் அவள் துணி கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அப்ப நம்ம மனிதர்கள் அப்படி இல்லையே, ஒரு நல்ல வசதியா இருக்கு, சரி நல்ல ஒரு மாதிரி ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட்னா இன்னும் 2000 ஸ்கொயர் ஃபீட் இருந்தா நல்லா இருக்குமே. ஒரு இதுல சொல்றேன், வீடா இருக்கட்டும், இன்னும் ஒரு என்னது குழையில போயிட்டு வெளியில போயிட்டு நம்ம தண்ணி பிடிக்கிறோம், நம்ம வீட்லயே ஒரு குழை இருந்தா நல்லா இருக்குமே. அந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து தேவை சௌரியம் எல்லாம் இது பண்ணிட்டு நம்ம என்னது நமக்கு சாதகமா இதெல்லாம் பண்ணிக்கிறோம். அருவருப்பான விரும்பத்தகாத சூழ்நிலைகள் மட்டுமே அவர்கள் வந்து தீர்க்கப்படுகிறார். அவன் அந்த மாதிரி தேர் ஹாப்பி வித் தட். பட் யாரும் மிருகங்கள் வசதியான வாழ்வதற்கான எல்லா தேவைகளும் இயற்கையின் சட்டங்களினால் மனிதனுக்கு வழங்கப்பட்டுள்ளன. ஏனெனில் மிருக பிறவியை காட்டிலும் மனித பிறவி மிகவும் முக்கியமானதும் மதிப்பும் உடையதாகும். பன்றியை போன்ற விலங்குகளை காட்டிலும் மனிதனுக்கு ஏன் சிறப்பான வசதிகள் வழங்கப்பட்டுள்ளன? சாதாரண எழுத்தரை காட்டிலும் சிறப்பான வசதிகள் உயர்ந்த அரசாங்க அதிகாரிக்கு வழங்கப்படுவது ஏன்? எழுத்தரை அப்படின்னா சாதாரண எழுத்து எழுதுறவரா இல்லையா, ரைட்டர், அவரை காட்டிலும் சிறப்பு வசதிகள் உயர்ந்த அரசாங்க அதிகாரிக்கு வழங்கப்படுவது ஏன்? விடையாதெனில் உயர்ந்த அதிகாரி உயர்ந்த இயல்புடைய கடமைகளை நிறைவேற்றியே ஆக வேண்டும். அது போலவே பசியுள்ள வயிற்றை நிரப்புவதில் மட்டுமே எப்போதும் ஈடுபட்டுள்ள விலங்குகளுக்கு என்ன வேணும்? அது போறோம், அந்த மாதிரி படுத்தினா போறோம், அந்த மாதிரி அவனுக்கு வந்து அந்த சௌரியம் போரும்.
விலங்குகளை காட்டிலும் மனிதன் அந்த மாதிரி இல்லை. மனிதன் உயர்ந்த கடமைகளை நிறைவேற்றி ஆக வேண்டும். அவனை வச்சு அந்த மனிதனுக்கு வந்து தன்னோட மைண்டை வச்சு இன்டெலிஜென்ஸ் வச்சு he supposed to do something more. அவன் வந்து ஒரு மிருகம் மாதிரி வாழாமல் இன்னும் நிறைய அவனால சாதிக்கலாம். அப்ப அவனுக்கு வந்து அந்த சௌரியம் எல்லாம் பண்ணறதுக்கு பகவானை ஏற்பாடு பண்றான். இவ்வாறு இருக்கையில் ஆத்மாவை கொல்லும் நவீன நாகரிகம் பசியுள்ள வயிற்றின் பிரச்சனைகளுக்கு மட்டுமே அதிகரித்து உள்ளது. ஆனாலும் என்ன இதெல்லாம் தெரியாம என்னது ஒரு இது புலனின்ப வசதியை மாத்திரம் வந்து அந்த மாதிரி சான்று வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாங்கள் உயர்தர மிருகமாக வாழும் நவநாகரிக மனிதனை அணுகி அவனிடம் தன்னுணர்வில் ஆர்வம் செலுத்தும்படி கோரிக்கை விடுக்கும் போது வயிற்றை திருப்திப்படுத்துவதற்கான வேலை மட்டுமே தனக்கு ஆர்வம் உள்ளது என்றும் பசியுள்ள மனிதனுக்கு தன்னுணர்விற்கான அவசியம் ஏதும் இல்லை என்றும் அவன் பதில் அளிக்கிறான். நம்ம வந்து யார்கிட்ட போய் வந்து நம்ம வந்து போய் கையேந்தி நிற்கிறோம், யாரு மெட்டீரியலிஸ்டிக்கா இருக்காங்களோ அவங்களும் அதுதான் சொல்லுவாங்க. ஆமா, நம்ம இப்ப உயிர் வாழ்ந்துட்டு இருக்கோம், பசி எடுக்கிறது, அதை திருப்திப்படுத்துறதுக்கு தான் வேலை. இதெல்லாம் என்னது, இதெல்லாம் ஒரு ஹரே கிருஷ்ணன் எல்லாம் அப்புறம் பாத்துக்கலாம். இப்ப ஒழுங்கா வேலை பண்ணு, டைம் கிடைக்கும் போதெல்லாம் வேலை பண்ணு. அது என்னது புலனின்ப ஒரு வயிற்றை திருப்திப்படுத்துறதுக்கும் புலனின்பத்தை திருப்திப்படுத்துறதுக்கும் தான் அவன் வந்து நம்ம யாருக்கிட்ட கேட்கிறோம், அவனும் அந்த சிக்கல்ல மாட்டின்னு இருக்கான். அவன்கிட்டயே போய் காட்டோம்னா அவனும் அதுதான் நமக்கு வந்து பரிந்துரைப்பான். பசியுள்ள மனிதனுக்கு தன்னுணர்வுக்கான அவசியம் ஏதுமில்லை என்று அவன் பதிலளிக்கிறான். இருப்பினும் இயற்கையின் சட்டங்கள் மிகவும் கொடுமையானதாக இருப்பதால் அவன் தன்னுணர்விற்கான தேவையினை முற்றிலும் மறுத்து வயிற்றை நிரப்புவதற்கான கடின உழைப்பில் ஆர்வமாக இருக்கும் போதிலும் எப்பொழுதும் வேலையின்மையால் அச்சுறுத்தப்படுகிறான். இப்ப என்னது 24 hours வேலை பண்ணாலும் போறாம அதையே பண்ணிட்டு உட்காந்துருப்போம். அதுல விடுபட தெரியாம அவங்க மாட்டின்னு உட்கார்ந்துருப்போம். இந்த மனித பிறவியானது கழுதைகள், பன்றிகள் மற்றும் நாய்களை போன்று கடினமாக உழைப்பதற்காக நமக்கு வழங்கப்படவில்லை. மெயினா அது புரிஞ்சுக்கணும். நல்லா உழைக்கிறவங்க கழுதைகள் இருக்காங்க, அதனாலதான் அவ கழுதையா மாறி இருக்கா. பன்றிகள் வந்து சாக்கடையில இருக்கிறதுக்கு அவள் தான் அது எதை வேணா சாப்பிடுவா. அப்ப அந்த பன்றிகள் அதனால பன்றி உருவமா அவங்க இருக்கான்னு அவள் தான் அது பண்ண முடியும். நம்ம அந்த மாதிரி எல்லாம் கழுதை மாதிரி நிறைய பொதி சுமந்துட்டு அப்படி வேலையும் பண்ண வேண்டாம். பன்றி மாதிரி எதையும் சாப்பிடணும், எதை பார்த்தாலும் சாப்பிடணும், எப்பவும் சாப்பிடணும், அந்த மாதிரி இருக்கக்கூடாது. மற்றும் நாய்களை போன்று கடினமான உழைப்பதற்காகவும் நமக்கு வழங்கப்படவில்லை. நாய்கள்னா எதுக்கு சொல்லியிருக்கா? செக்ஸ் தான். எப்ப பார்த்தாலும் அது செக்ஸ் வச்சுக்கோ, நிறைய குட்டி குட்டியா போட்டுருக்கோம். அவ இதெல்லாம் நமக்கு கிடையாது. நாய்கள் இருக்கு, கழுதைகள் இருக்கு, பன்றிகள் இருக்கு. நம்ம வந்து பகவானோட உயர் இதுதானே, நம்ம பகவானுடைய உயர் சக்தியோட நம்ம பிறந்திருக்கோம். அப்போ வந்து மாறாக வாழ்வின் மிக உயர்ந்த பக்குவ நிலையை அடைவதற்காக வழங்கப்பட்டுள்ளது. ஒருவேளை நாம் தன்னுணர்வை பற்றி பொருட்படுத்தாமல் வாழ்ந்தால் அப்போது நாம் விரும்பாவிட்டால் கூட இயற்கையின் சட்டங்கள் நம்மை கடின உழைப்பில் ஈடுபடுத்தும்படி பலவந்தப்படுத்தும். இந்த யுகத்தில் உள்ள மனிதர்கள் வண்டியை இழுக்கும் எருதுகள் மற்றும் கழுதைகளை போன்ற கடினமாக உழைக்கும்படி வற்புறுத்தப்படுகின்றனர். இதெல்லாம் மறந்துட்டோம்னா என்னது, திரும்பி இதேதான். நம்ம வந்து பகவானும் இதுல பண்ண தியானம் எல்லாம் பண்ணல அப்படின்னா திரும்பி நம்மளை வச்சுட்டே இந்த ஏன்னா அந்த ஆபீஸ்ல முடியாது. இன்னும் உழை இன்னைக்கே முடி. ஓகே, நீ முடிச்சா நீயோட ஆச்சா, நாளைக்கு வந்து ஃப்ரீயா இருப்பேனா? இல்லையே, நாளைக்கு இன்னும் டார்கெட் இருக்கும், அதையும் முடியும். அந்த மாதிரி கழுதை மாதிரி நம்மளும் வந்து கடினமாக உழைக்கும்படி அந்த வற்புறுத்தல்ல வந்துடுவாங்க. அசுரர்கள் எத்தகு இடங்களுக்கு அனுப்பி வைக்கப்படுபவர் என்பதை ஸ்ரீ ஈஷோபநிஷத்தில் இந்த ஸ்லோகம் தெரிவிக்கின்றன. மனிதன் தன்னுடைய மானுட கடமைகளை நிறைவேற்ற தவறினால் அவன் பலவந்தமாக அசுரலோகங்களுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு அறியாமையிலும் இருளிலும் கடினமாக உழைப்பதற்கான தாழ்ந்த உயிரினங்களில் பிறவி எடுக்க நிர்பந்தப்படுத்துகிறான். நம்ம வந்து இப்ப நம்மளாம் அதுல வரதில்லை. we are spending lot of time on பகவானோட தியானத்துல. பட் அதுல யாரு வந்து நாட்டம் இல்லாம இல்ல பணம் சம்பாதிக்கணும் சரி, அப்ப அடுத்த ஜென்மத்தை வந்து மிருகம் மாதிரி உழைச்சான்னா மிருகமா தான் மாறப்போம். அந்த மாதிரி நிர்பந்தப்படுத்தப்படுகிறான். தன்னுணர்வு பாதையினுள் நுழைந்து இறைவனுடனான உறவை உணர்வதற்கு உண்மையாக முயன்றும் கூட ஒருவனால் அத்தகைய வழிமுறையினை நிறைவு செய்ய இயலாவிடில் அவனுக்கு சுஷினா என்னது, அல்லது ஸ்ரீமத் தான் நல்ல ஸ்ரீமந்த் அப்படிங்கிறோம். என்னது, செல்வம் உள்ளவன். சுஷினா ரொம்ப தெய்வீகமானது. அந்த மாதிரி எனப்படும் குடும்பத்தில் பிறப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படுவதாக பகவத்கீதையில 6.41-43 கூறப்பட்டுள்ளது. சுஷி என்னும் சொல் ஆன்மீகத்தை சுஷி ஆன்மீகம் இல்லையா? ஆமா, அதுதானே சொன்னேன். இது ஆன்மீகம், இது வந்து இது பௌதிகம். என்ன சொல்ற, பணம். ஸ்ரீமத்னா பணம் என்னும் சொல் ஆன்மீகத்தில் முன்னேறிய பிராமணரையும், ஸ்ரீமத் என்னும் சொல் வணிகத்தில் ஈடுபடும் வைசியரையும் சுட்டி காட்டுகிறது. அப்போ என்னாகும், நம்ம தேர்ச்சி பெற்று
ஓகே, பகவான் இடத்தில் போக முடியலை. அப்ப என்ன ஆகும்? அடுத்த ஜென்மத்துல நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்ரீமத் இடத்துல போயிருப்போம். நல்ல வணிகர், வைசியர் அந்த மாதிரி குடும்பத்துல வரணும். பணத்துக்கு பஞ்சமே இருக்காது. ஏன்னா பணத்துக்கு பஞ்சம் இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? இருந்தாலும் நான் ஹரே கிருஷ்ணா சொல்றேன்னா, எனக்கு வேலைக்கு போகணும், எனக்கு பசிக்கும், எனக்கு குழந்தைகள் இருக்கா, அவளுக்கு எல்லாம் பொங்கி போடணும். அப்ப அவன் வந்து வேலைக்கு போய் தான் ஆகணும். அவன் ஆனா என்ன பண்ணுவோம்? இப்ப பகவான் என்ன பண்ணுவார்னா, நீ நல்ல ஒரு நாட்டம் காட்டுறியா, சரி அடுத்த ஜென்மத்தை ஒண்ணு நல்ல ஸ்ரீமத், ஒரு நல்ல பணம் வசதி உள்ள இடத்துல நான் வந்து பிறக்க வச்சுடுறேன். அப்போ உனக்கு வந்து என்னது ஃபுல் டே இது என்ன திங்க் பண்ணலாம். இல்ல என்னது இந்த மாதிரி சுஷிங்கிற நல்ல ஆன்மீக முன்னேறிய பிராமணர் அந்த மாதிரி குடும்பத்துல பிறக்க வச்சுடுவார். எனவே தன்னுணர்வை பெறுவதில் தோல்வி அடைபவனுக்கு இப்பிறவியில் அவன் மேற்கொண்ட உண்மையான முயற்சியின் காரணத்தினால் மறுபிறவியில் சிறப்பான வாய்ப்பு வழங்கப்படுகிறது. He will not be fail. அவன் வந்து ஃபெயில் ஆக மாட்டான். இவ்வளவு பகவான் அந்த ஒரு ஸ்லோகமே இருக்கு பகவத்கீதை. கொஞ்சமா பண்ணினா கூட பகவானை நினைத்து நம்ம இவ்வளவு எல்லாம் பண்றோம். அதுல கொஞ்சம் பண்றதுலயே வந்து லாபம் தான் நமக்கு இருக்கே தவிர அது வீழ்ச்சி கிடையாது. ஆனா பௌதிக எல்லாம் அப்படி கிடையாது. நம்ம எல்லாம் இப்ப டாக்டரா இருப்போம், இன்ஜினியரா இருப்போம், அதெல்லாம் படிச்சுட்டு அடுத்த ஜென்மா எடுக்கும்போது திரும்பி நம்ம வந்து A for Apple தான் படிக்கணும். இப்ப இது அப்படி கிடையாது. ஆன்மீகத்துல வந்து நம்ம எவ்வளவு தேர்ச்சி பெற்று ஒரு 80 மார்க் வாங்கிட்டோம்னா இன்னொரு 20 மார்க் தானே இருந்தா நல்ல ஒரு ஸ்ரீமத் இடத்துல பெறா, நல்ல ஒரு வணிகத்துல நல்ல பணம் எல்லாம் வசதி உள்ள இடம், இல்ல நல்ல ஒரு ஆன்மீக தளத்துல இருக்கிறவங்க அவங்க வீட்டுல நம்ம பெருந்தோம்னா அதுல நல்லா முன்னேறி நமக்கு வேண்டியிருக்கும். சோ வீழ்ச்சியுற்ற பயிற்சியாளனுக்கே மதிக்கத்தக்க சிறப்பான குடும்பத்தில் பிறப்பதற்கான வாய்ப்பு வழங்கப்படும் பட்சத்தில் வெற்றி அடைந்தவனின் நிலையினை கற்பனை செய்து பார்க்கலாம். இந்த மாதிரி வீழ்ச்சி அடைந்தவருக்கே இந்த மாதிரி எல்லாம் பகவான் பண்ணி கொடுக்கலாம். அவர் எவ்வளவு கருணையானவர் அப்படின்னு சொல்லி நம்ம புரிஞ்சுக்கலாம். இல்லை நல்லா வெற்றி அடைஞ்சுட்டான், 100 out of 100 வாங்கிட்டான்னா டெஃபினட்டா அவனுக்கு கோலோகம் கிடைக்காது, கண்டிப்பா அவனுக்கு கிடைக்கும். சோ அந்த மாதிரி வீழ்ச்சி அடைஞ்சவனுக்கே இந்த மாதிரி எல்லாம் ஏற்பாடு பண்றாங்கன்னா வெற்றி அடைந்தவனின் நிலைமையை கற்பனை செய்து பார்க்கலாம். கடவுளை உணர்வதற்கு வெறும் முயற்சி செய்தால் கூட ஒருவருக்கு செல்வமிக்க அல்லது மதிப்புமிக்க உயர் குடும்பத்தில் பிறப்பதற்கான உத்தரவாதம் வழங்கப்படுகிறது. ஆனால் அதற்கான முயற்சியை கூட முன்வைக்காமல் மாயையினால் மறைக்கப்பட விரும்பி அளவற்ற பௌதிக விருப்பத்துடன் பௌதிக இன்பத்தில் மிகுந்த பற்றுதல் கொண்டு வாழ்பவர்கள் எல்லாவித சாஸ்திரங்களிலும் உறுதி செய்யப்பட்டுள்ளபடி நரகத்தின் இருண்ட பிரதேசத்துடன் நுழைந்தாக வேண்டும். ஏன்னா பீயிங் அ ஹியூமன் ஒண்ணுமே பண்ணலன்னா அப்புறம் உனக்கு என்ன யூஸே கிடையாது. தென் வை ஷுட் ஐ கிவ் யூ ஹியூமன் ஃபார்ம்? நீ அதை விட நீ மிருகமா போயிடும், மரமா போயிடும் சொல்லிட்டு அவர் கொடுத்துள்ளார். இத்தகைய பௌதிகமான அசுரர்கள் சில சமயம் மதத்தில் ஆர்வமுடையவர்களாக பாசாங்கு செய்கின்றனர். அந்த மாதிரி ஒரு என்னது ஒரு சுவாமிஜியாகவோ ஏதோ சம்திங் அந்த மாதிரி மாறி ஒரு பாசாங்கு இல்ல, நம்ம சுவாமிஜி ஆனன்னே இல்லை, நான் பண்றேன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாம் மாறத்தட்டின்னு பண்றோமே. இன்னொருத்தா பார்க்கட்டும், நான் வந்து நிறைய ஜபம் பண்றேன், நிறைய ஒரு யாகம் எல்லாம் பண்றேன், ஒரு பூஜை பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பாசாங்காவது பண்ணுவாங்க. ஆனால் பௌதிக வளமையே அவர்களின் இறுதி இலக்காகும். மனசுல என்ன இருக்கும்? பௌதிகம் தான். ஏன்னா நான் வந்து பண்றேன், எல்லாரும் பாக்குறீங்களா, நல்ல பேனர் எல்லாம் அடிச்சுட்டேன், எல்லாரும் வாங்க சாப்பிடுங்க, ஏன்னா பணம் இருக்கு, எல்லாம் சாப்பிடுங்க, என்னோட பேரு எல்லாம் வெளியில வந்தது இல்லையா, நாளைக்கு பேப்பர்ல எல்லாம் பிரிண்ட் ஆகும் இல்லையா, அந்த மாதிரி அதுதான் அவனுக்கு இருக்கும். அவனோட இறுதி இலக்கு என்னது? பௌதிக வளமையை வந்து பெருசாக்கணும் அப்படின்னு. அத்தகைய மனிதர்களை ஆத்ம சம்பாவிதா என்று பெயரிட்டு பகவத்கீதை 16:17-18 கண்டிக்கின்றது. ஆத்ம சம்பாவிதா, அதாவது இவர்கள் தங்களது ஏமாற்று திறன், அறியா மக்களின் வாக்குகளினால் பெறப்பட்ட பதவி மற்றும் பௌதிக செல்வத்தினால் மட்டுமே பெரிய மனிதர்களாக கருதப்படுகின்றன. எல்லாம் இருக்கிறவங்க எல்லாம் ஆஹா நீங்க எவ்வளவு நல்லா பூஜை பண்றீங்க, எவ்வளவு நல்லா இது பண்றீங்க, ஆஹா சொல்லும்போது அதுல அவன் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுக்கான். சோ அதுல அந்த மாதிரி மனிதர்கள் வந்து ஆத்ம சம்பாவிதா, மனிதர்கள் அவள் வாக்குகளினால் பெறப்பட்ட பதவி அதெல்லாம். சோ இதுல வந்து பகவான் வந்து திருப்தி ஆக மாட்டார். அது நமக்கு மெயினா பகவானை தான் திருப்திப்படுத்தும். பிரபஞ்ச முழுமைக்கும் பகவானே உரிமையாளர் என்னும் ஈஷாவாசி அறிவையும் தன்னுணர்வையும் அடையாத அத்தகைய அசுரர்கள் இருண்ட பிரதேசத்துடன் நுழைவது நிச்சயம். இறுதி முடிவை யாதெனில் மனிதர்களாகி நாம் தடுமாறும் தளத்தில் பொருளாதார பிரச்சனைகளை மட்டும் தீர்க்க வேண்டியவர்கள் அல்ல. மாறாக இயற்கையின் சட்டங்களினால் நமக்கு ஏற்பட்டுள்ள பௌதிக வாழ்வின் எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டியவர்கள். இதோட நம்ம வந்து 2வது முடிக்கிறோம். ஹரே கிருஷ்ணா.